जय राधा माधव कुंज बिहारी जय राधा कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी। गोपी जन वल्लभा गिरिवरदारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरदारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन। यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन। यमुनतीरावनचारी वनचारी। यमुनतीरावनचारी यमुनतीरा वनचारी। माधव कुंज बिहारी जय माधव बिहारी। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा हरे ओम नमो भगवते वासुदेवाय
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. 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 நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் செய்வ நரோத்தமம் நரம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் தேவி சரஸ்வதி ததோ ஜாயாமுதீரயேத் நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யாம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பவதே நைஸ்திகி. Reading from Bhagavatam. நேத்து என்ன படிச்சோம் நம்ம? 5. நாரதர் 5, 6. உபதேசம் செய்யறார் மத்தாஜி. நாரதர் வந்து பிரார்த்தனை பண்றார். ஸோ பிரார்த்தனை பற்றி. உபதேசம் பண்றார் அப்படிங்கறத வந்து நாம நேத்து 4 ஸ்லோகங்கள்ல படிச்சோம் இல்லையா? அதாவது என்னால் விளக்கப்பட்டவர், அதாவது பகவானுடைய குவாலிட்டிஸ் எல்லாம் சொல்லும். அறிவதற்கு அறியவரும், அதாவது பகவானை யாராலுமே வந்து புரிஞ்சுக்க முடியாது. அவருடைய உத்தமமான பக்தர்கள், தூய பக்தர்களால் கூட ஓரளவுக்கு தான் புரிஞ்சுக்க முடியும், முழுமையா புரிஞ்சுக்க முடியாது. பகவான் அவரால மட்டும் அவருடைய நிலையை வந்து முழுவதுமாக புரிஞ்சுக்க முடியும். பிகாஸ் அவருக்கு மட்டும்தான் அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கு. ஸோ பகவானை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு பகவான் அளவுக்கு நமக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கணும், 100% இல்லையா? 64 பண்புகள் இருக்கணும் நமக்கு. ஸோ ஹையஸ்டா பிரம்மர் வந்து 78% இல்லையா? அடுத்தது வந்து சிவபெருமான் வந்து 86 அந்த பர்சன்டேஜ் இல்லையா? 86. அடுத்து வந்து நாராயண ஸ்வரூபத்திலேயே 93 பாயிண்ட் சம்திங், அப்ராக்சிமேட்ல 94% தான். இன்னும் 6% நாராயண ஸ்வரூபத்திற்கே கேப் இருக்கு. ஓகே, அப்போ அவங்களாலே புரிஞ்சுக்க முடியாது பகவானை பற்றி. ஸோ நாமெல்லாம் ஹையஸ்டா மேக்சிமம் வந்து 78%க்கு நம்ம ரீச் ஆக முடியும். அதுவும் வந்து வெறுமனே தூய பக்தர்களுக்கு தான் அந்த குவாலிஃபிகேஷன். ஓகே, அதாவது உயிர்களின் தலைவரும் எல்லா ஜீவன்களையுமே அவர் தான் படைக்கிறார். ஸோ அவர் தான் வந்து இந்த சுப்ரீம் மாஸ்டர் ஆக்சுவலி இல்லையா? நித்திய நண்பரும், ரொம்ப அழகான வார்த்தைகள் இது எல்லாமே. அதாவது நித்தியம் என்றால் எப்பொழுதுமே, எந்த காலம், திரிகாலத்திலுமே, அதாவது பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எப்பவுமே இருக்கக்கூடியவர். ஸோ பகவான் ஒருத்தர் தான் நமக்கு நண்பரா இருப்பார். அதை நாம வந்து கடினமான ஒரு சூழ்நிலையில தான் நாம அதை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஒரு கடினமான சூழ்நிலையை நாம கடந்து வந்திருக்கோம்னாக்கா அதற்கெல்லாம் வந்து இறைவனுடைய அருள் கிருபை இருந்தா மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும். இல்லை என்றால் அந்த கடினமான சூழ்நிலையிலே வந்து, அதாவது தவளை வந்து பாம்பு வாயில எப்படி சிக்கிக்கினா இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நிலை தான் மனிதர்களுக்கு ஏற்படுவது. எது வரைக்கும் இறைவனை வந்து நாம, அதாவது அவருடைய நினைவுகள் அற்று, அடுத்து வந்து அவர் இருக்கின்றார் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லாம நிலை, இதெல்லாம் எப்ப இருக்கோ, நாத்திக தன்மை இருக்கோ, அவங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாமே கடைசி வரைக்குமே வந்து அவங்களால இறைவனை பற்றி அவங்க புரிஞ்சுக்கவே முடியாது.
அவங்களுக்குமே பகவான் நித்திய நண்பர் தான். ஆனா அந்த நித்திய நண்பர் அப்படிங்கிற அந்த தன்மையை வந்து அவங்களுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு அவங்க ஏற்படுத்திக்கிறது கிடையாது. எவ்வளவோ வாய்ப்புகள் வந்தாலுமே அவங்களுடைய உணர்தல் வந்து பக்குவமற்ற நிலை. ஏன்னா அவங்க பிடிச்சிருக்கக்கூடிய அந்த அந்த அதானது கோட்பாடு வந்து அவங்கள வந்து அதுல இருந்து விலக்கிதான் வைக்குமே ஒழிய அவங்களால அதை புரிஞ்சுக்க முடியாது. சோ நித்தியமான நண்பர் என்பவர் இறைவன் ஒருத்தர் தான் இல்லையா? நாம இடைப்பட்ட உறவு முறைகள் வந்து வரும் போகும். ஸோ மரணத்துக்கு பிறகு அந்த உறவு முறை நமக்கு இருக்காது இல்லையா? பிறக்கிறதுக்கு முன்னாடியுமே வந்து நம்ம எந்த உறவு முறையில இருந்தோன்றதும் நமக்கு தெரியாது. இப்படி மேலும் உயிர்களாகிய நாம கடவுளது உலகத்து நாமங்களினாலும், அதாவது இந்த உலகத்துல அவரை வந்து நாம எந்த விதத்துல வந்து நாம அவரை வந்து சேவிக்கிறோமோ இல்லையா? மற்றும் இந்த உலகத்து செயல்களினாலும், அதாவது இந்த உலகாயுத செயல்களினாலும் மற்றும் இந்த உலகாயுத குணங்களாலும் அறிய முடியாது. அப்படின்னா குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில செல்லும் பொழுது மட்டுமே இறைவனை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த குணங்களிலே இருந்தால் இறைவனை பற்றி புரிஞ்சுக்க முடியாது. அப்படின்னா பௌதிக தளத்திலிருந்தே நாம செயல்படுவோம். மேலும் உலகாயது செயல்களில், அதாவது நாம் ஆற்றக்கூடிய கடமைகள் இறை தொண்டு என்று எண்ணிக்கொண்டு ஆற்றும் பொழுது நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆனா அதுவே வந்து அதாவது பௌதீக செயலாக நம்ம ஆற்றும் பொழுது கண்டிப்பாக நாம மன உளைச்சல் தான் நமக்கு மிஞ்சும் இல்லையா? சோ எப்படிப்பட்ட பாவத்தை நாம் எடுத்து போகிறோம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று இல்லையா? ரூப நாம குண இது எல்லாமே வந்து ஐம்புலன் அறிய முடியாத ஆதலினால் அவர் அதோக்ஷத புலன்களுக்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறதையுமே நாம பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். இப்படி இறைவனுடைய உன்னதமான குவாலிட்டிஸ் எல்லாமே அந்த மூன்றாவது ஸ்லோகத்துலதான் படிச்சோம் இல்லையா? இப்ப 4வது ஸ்லோகத்துல அதாவது நாம் இந்த உலகத்திற்கு வரணும் அப்படின்னு அதாவது இங்க அனுபவிக்கணும், தனித்து அனுபவிக்கணும்ன்ற ஒரே ஒரு எண்ண ஓட்டத்தை நாம வந்து எடுத்துட்டு வரும்போது அந்த ஆன்மீக உலகத்துல இருந்து இந்த பௌதிக உலகத்திற்கு நாம தள்ளப்படுகின்றோம் இல்லையா? சோ அங்க இருக்கக்கூடிய நாம கார்ணோத கஷாய விஷ்ணுனுடைய அந்த கடைக்கண் பார்வையால அதாவது அங்கிருந்து என்ன பண்றோம்னா நம்மள வந்து இந்த இடத்துக்கு வந்து எடுத்துட்டு வந்து விடுறாரு அவர் சொல்லி இல்லையா? அவருக்குள்ளேயே நாம செல்கின்றோம் இல்லையா? அவரிலிருந்து படைக்கும் காலத்துல நாம எல்லாருமே இந்த பிரபஞ்சத்துல வந்து ஒரு ஸ்தூல உடலை ஏற்று பிரம்மரால் படைக்கப்படக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்படுகிறோம். ஸோ எது வரைக்கும் நாம வந்து இறைவன் தொண்டு ஆற்ற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அது வரைக்குமே வந்து நாம இந்த இதுல இருப்போம். இங்க இந்த ஆன்மீக உலகத்துல இருப்போம். எது வரைக்கும் நாம வந்து நாமளே வந்து எல்லாரையுமே ஆடியோ கேட்கல. மாதாஜி கேக்குது மாதாஜி, கேக்குது மாதாஜி. ஹரி கேக்குது மாதாஜி. சோ அதாவது எது வரைக்கும் நாம வந்து இந்த உலகாயுத விஷயத்துல இருக்கிறோமோ அது வரைக்கும் 3 குணங்கள்ல இருக்கும். அது வரைக்கும் இறைவனை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடையாது இல்லையா? எப்ப நாம இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு செல்கின்றோமோ அப்ப நாம வந்து அதுவும் எதனால அதாவது பக்தி தொண்டினால. ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய 6 விதமான அழுக்குகள்ல இருந்து நாம வந்து விடுதலை அடையும் பொழுது தன்னுணர்வு, பகவான் யாரு, அவருக்கும் நமக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன, இது எல்லாமே நாம உணர ஆரம்பிப்போம் இல்லையா? புத்திம் தூ பிரமதாம் வித்யான் மாமாஹம் இதி யத்கிருதம் யாமதிஷ்டாய தேஹேஸ்மின் புமான் புங்தே அக்ஷிபிர் குணான். மாமுனிவர் நாரதர் தொடர்ந்து கூறினார், சொல்றார் ராஷின பரிசுத்து. இது தொடர்பாக பயன்படுத்தப்பட்டிருக்கும் பிரமதா என்னும் சொல் புத்தி அல்லது அறியாமையை வந்து குறிக்கின்றது. அது இவ்வாறே புரிந்து கொள்ளப்படுகிறது. இது போன்ற புத்தியை சரண் புகுபவன் தன்னை பௌதீக உடல் என்றே அடையாளம் காண்கின்றான். நான் எனது என்னும் உணர்வின் பாதிப்பால் அவன் தன் புலன்களின் மூலம் இன்பமோ துன்பமோ அடைகின்றான். இவ்வாறு உயிர் சிறைப்படுத்தப்படுகிறது. சோ எவ்வாறு ஒரு ஜீவன் வந்து கட்டுண்ட நிலையை அடைகின்றது என்பதை வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. நாம இந்த உலகத்துல இந்த பிரபஞ்சத்துல படைக்கப்பட்ட பிறகு நாம என்ன பண்றோம், அனைத்துமே வந்து உடல் தளத்திலிருந்து நோக்கிறோம். யார் ஒருத்தர் உடல் தளத்திலிருந்து நோக்கிறாரோ அவர்கள் ஆற்றக்கூடிய கர்மங்கள் அனைத்துமே வந்து பௌதிக தளத்துலதான் ஆற்றப்படுகிறது.
அவங்களுடைய புத்தியுமே அவ்வாறே செயல்படுகிறது. அப்படின்னா ஆவித்யிலிருந்து செயல்படுகிறது. எப்ப நாம வந்து ஆன்ம தளத்திற்கு போகிறோமோ இல்லையா, ஃபர்ஸ்ட் உடல் தளம், அதன் பிறகு புலன்கள் தளம், அதன் பிறகு என்னது ஆக்சுவலி மனத்தளம் இல்லையா, அதுக்கப்புறம் தான் வந்து புத்தி இல்லையா, அதுக்கப்புறம் தான் வந்து ஆன்மா. இத்தனை நிலை வந்து ஸோ பேஸா, அதாவது இந்த ஸ்தூல உடல் தான் பேஸ். நாம் இந்த தளத்துல இருந்தானாக்கா மேல இருக்கக்கூடிய ஆன்மீக தளத்தை வந்து நம்மளால ஆன்ம தளத்தை புரிஞ்சுக்கவே முடியாது. ஓகே, ஸோ எது வரைக்கும் நாம இந்த இதுல இருக்கிறோமோ எல்லாம் என்னுடையது இல்லையா, என்னுடையது, நான் நான் செய்தேன் இல்லையா, ஸோ என்னால செய்யப்பட்டது அப்படின்னு நம்ம வந்து காலர் தூக்குறோம் இல்லையா, அந்த செயல் எல்லாமே கண்டிப்பா இருக்கும். அப்போ எது வரைக்கும் நம்ம அப்படி பேசிட்டு இருக்கோமோ அது வரைக்கும் அந்த கர்ம விளைவுகளுக்கு நாம கட்டுப்படுகின்றோம். ஸோ இன்டைரக்ட்லி நாம வந்து ஒரு கட்டுண்ட நிலையை வந்து ஏற்படுத்திக்கும் பொழுது அதுதான் நம்ம ஒரு உயிருடைய சிறைப்பட்டக்கூடிய தன்மை. ஸோ எது வரைக்கும் நம்ம வந்து இந்த கண்டிஷன்டா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த உலகாயுத விஷயங்களை மட்டுமே செய்துண்டு நம்ம செய்யக்கூடிய கர்ம பலன்கள்ல வந்து பலன்களை எதிர்பார்த்துண்டு இல்லைன்னா புலனுகர்ச்சி எதிர்பார்த்துண்டு நாம் ஆற்றுகின்றோமோ அது வரைக்கும் நாம் இந்த இடத்துல பந்தப்பட்டவர்களாகவே இருப்போம். எப்போ நாம இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் நம்முடைய சேவைகளை வந்து துவங்குகின்றோமோ இல்லையா, ஸோ பக்தி என்பது பக்தி மூலியமா தான் அது அடையப்படும். அப்போ நாம விடுதலைக்கான மார்க்கத்திற்கு செல்கின்றோம். ஸோ வாழ்வில் புத்தி என்று அழைக்கப்படுவது உண்மையில் அறியாமையாகும். இப்புத்தி தூய்மை அடையும் பொழுது அது புத்தியோகம் எனப்படும். அதாவது புத்தி கிருஷ்ணரின் விருப்பங்களுடன் பொருந்தும் பொழுது, அதாவது நம்மளுடைய விருப்பம் இறைவனுடைய விருப்பம் ஒன்றாகும் பொழுது அப்படின்னா we are adjusting our desires இல்லையா, நமக்கு ஆசைகளே இல்லாம இருக்க முடியாது. இந்த பிரபஞ்சத்துல ஆசைகளற்ற மனிதன் யாருமே கிடையாது. நோ ஒன். அதாவது ஒண்ணு பௌதிக ஆசை இருக்கும், இல்லைன்னா ஆன்மீக ஆசை. அதனாலதான் நாம் என்ன பண்ணணும், இந்த பௌதிக ஆசையை வந்து ஆன்மீக ஆசைக்கு வந்து மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். அதுவே வந்து புத்தி யோகம் என்று சொல்லப்படுவது. ஸோ நம்மளுடைய ப்ரையாரிட்டிஸ் இறைவனுடைய ப்ரையாரிட்டிஸ்க்கு ஒத்ததானால் கண்டிப்பா தட் இஸ் கால்ட் அஸ் புத்தி யோகம். இல்லை நாம நம்மளுடைய ப்ரையாரிட்டிஸ் தனியா செஞ்சுட்டு பகவானுடைய ப்ரையாரிட்டிஸ்ல இருந்து நம்ம வேறுபட்டிருக்கும் போது, அதாவது எது முக்கியம் அப்படிங்கிறத வந்து நாம வந்து ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணணும். பக்திக்கு முக்கியம் கொடுக்கணும், பகவானுடைய செயல்களுக்கு முக்கியம் கொடுக்கணும். ஸோ பகவான் அதை தான் எதிர்பார்க்கிறார் நம்ம கிட்ட. அப்பதான் நாம அவரிடத்துல திரும்பி செல்ல முடியும். அதற்காக எதிர்பார்க்கிறார். அவருக்கு பர்சனல் பெனிஃபிட் எதுவுமே கிடையாது. ஏன்னா நமக்கான ரிஸ்க் எல்லாம் அவர் தான் எடுக்கிறார் இல்லையா. அப்படி இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட புத்தியுமே அவர் தான் கொடுக்குறார், அவரை புரிஞ்சுக்கிறது. ஸோ 10:10 வந்து தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனே மாம உபாயாந்திதே. அதாவது என்னை பக்தியுடன் வழிபடுவோருக்கு நான் புத்தி யோகம், அதாவது அவரை புரிந்து கொள்வதற்கான அந்த ஞானத்தை அவரே வந்து நமக்கு கொடுக்கிறார் என்பதையுமே வந்து அந்த ஸ்லோகத்துல நாம படிச்சிருக்கோம். ஸோ உண்மையான புத்தி என்பதற்கு முழுமுதற் கடவுளுடன் தொடர்பு படுத்துவது என்பது பொருள். ஸோ சம்பந்தம் இல்லையா, சம்பந்தம் அபிதயா பிரயோஜனம். ஸோ சம்பந்தம் என்பது நாம யாரு, இறைவன் யாரு, நமக்கும் அவருக்கும் வந்து இருக்கக்கூடிய சம்பந்தம் என்ன அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்ச பிறகு நாம் என்ன பண்ணுவோம், நவவித பக்திஸ்ல நாம ஈடுபடும். அதுதான் வந்து அபிதேயா. ஸோ எவ்வாறு நம்ம இறைவன் தொண்டை செய்து இறைவனோட நம்ம சம்பந்தம் ஏற்படுத்திக்கிறது. அடுத்து அதனுடைய பிரயோஜனம் என்னன்னாக்கா, அவ்வாறு நாம் இறைவனோட வந்து அந்த ரிலேஷன்ஷிப் எஸ்டாப்ளிஷ் பண்ண பிறகு இல்லையா, அந்த உறவு முறையை வந்து ஏற்படுத்தின பிறகு நாம் அடையக்கூடிய அதாவது பலன்கள் என்ன, அதுதான் பிரயோஜனம். ஓகே, ஸோ இங்கே மேலும் வந்து அதன் மூலம் ஒருவன் வீடு பேர் பெற்று முழுமுதற் கடவுளை அடைமுடும். உலகில் உள்ள புத்தி ஸ்லோகத்தில் பிரமதா என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பூவுலக வாழ்க்கை தன்னுடையது என்று உயிர் போல் தவறாக உரிமை கொண்டாடுகிறது. எஸ், இது என்னதுன்னு நாம் என்ன பண்றோம், உரிமை கொண்டாடுறோம். ஆனா உண்மையிலே அனைத்துமே வந்து இறைவனுடையது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ என்னிடம் இருக்கும் எல்லாவற்றுக்கும் நானே ராஜா என்று அவன் நினைக்கிறான். இதுவே அறியாமையாகும். ஸோ அதாவது நாம் ஒன்றும் இந்த பிரபஞ்சத்துல கிரேட் கிடையாது. ஓகே, ஸோ என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அது நம்ம செயல்படுத்த போறோம், அவ்வளவுதானே தவிர இடைப்பட்ட காலத்துல வந்த செல்வங்கள் அனைத்துமே தற்காலிகமானது என்ற எண்ணத்தை நாம கண்டிப்பா மனசுல பதிய வைக்கணும். அப்போ நாம எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நாம நல்ல விதமா வாழறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். எப்ப நான் ஆள்றேன் என்னுடையது அப்படிங்கிறத ஒரு மனநிலை நம்ம எடுத்துட்டு வரோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நம்ம ஆற்றக்கூடிய கர்மங்கள் எல்லாமே எந்த நோக்கத்தை கொண்டு ஆற்றுகின்றோமோ அதற்கேற்ற பலன்களையுமே நாம
அந்த இடத்துல அனுபவிக்கணும். அதனால அனைத்துமே இறைவனுடையது என்று எண்ணிக்கொண்டு அவருக்காக கடமை ஆற்றுகின்றோம் என்ற மனதில் எண்ணிக்கொண்டு நாம ஆற்றினோம் என்றால் அங்கே கர்ம பந்தனத்திற்கு நாம ஆட்கொள்ளப்படுவதில்லை. அவ்வாறு ஏற்றப்படக்கூடிய காரியங்கள் மேன்மேலும் நன்மையை பயக்கின்றது. மேலும் ஆயினும் அவன் இது எனது ஜனஷ்ய மோகோயம் அகம் மமேதி, அதாவது இதுவே மாய எனப்படுகிறது. உதவும், அதாவது மாய எனப்படுகிறது. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்னு நினைக்கிறேன். ஆனால் அவன் எல்லாம் தன்னை சார்ந்திருப்பதான், அதாவது அவன் எதுவுமே அவனை சார்ந்திருக்கவில்லை. எதுவுமே கிடையாது. எதுவுமே அவனை சார்ந்திருக்கவில்லை. எல்லாமே இறைவனை சார்ந்திருக்கிறது. ஆனா அவன் என்ன நினைக்கிறான்? அனைத்துமே என்னை சார்ந்திருக்கிறது இல்லையா? நான் கூட சொல்லுவோம்ல, நான் இல்லைன்னா அவன் எதுவுமே செஞ்சிருக்க மாட்டான், நான் இல்லைன்னா அது எதுவுமே நடந்திருக்காது இல்லையா? ஸோ நான் அதாவது நான் புண்ணியம் கட்டிக்கணும் அவனுக்கு இந்த மாதிரி செய்யறதுக்கு இல்லையா? இல்லைன்னா அவன் என்னத்துக்கு ரொம்ப கடினமான சூழ்நிலை இருந்திருப்பான். சொல்றோமா இல்லையா? நம்ம கண்டிப்பா சொல்றோம். உண்மையிலே எது நடக்கணுமோ அது கண்டிப்பா நடக்கும். நாம அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எழுத்து எழுதியிருந்தா கண்டிப்பா நம்மளையே அறியாம போய் உதவுவோம். நாம் உதவவே கூடாது என்றது எழுதியிருந்தா நம்ம என்னதான் மனசுல வச்சாலும் அந்த இடத்துல போய் உதவி பண்ண முடியாது. ஸோ எல்லாம் இறைவன் சித்தம். அதை நாம உணர்வதற்கு முயற்சிக்கிறோம். அதை விட்டுட்டு நான் தான்றதை எல்லாமே செய்யக்கூடாது. ஆனால் அவன் எல்லாம் தன்னை சார்ந்திருப்பதாக கூறுகின்றான் இல்லையா? நாம் எல்லாம் அப்படிதான் பேசுறதே. பகவான் சைத்தன்ய மகாபிரபு துர்புத்தி தன்மை தூய்மை அடைய வேண்டும் என்று பரிந்துரைக்கிறார். சேதோ தர்ப்பண மார்ஜனம் இல்லையா? சேதோ தர்ப்பண மார்ஜனம் இல்லையா? மார்ஜனம் என்றால் அழுக்கு இல்லையா? ஸோ அதாவது நம்ம அதை கிளீன் பண்ணிக்கணும். புத்தி என்னும் கண்ணாடி துடைத்து பளபளப்பாக்கப்படும் பொழுது உயிரின் உண்மை செயல்கள் தொடங்குகின்றன. அப்படின்னா ஒருத்தர் தன்னுணர்வு பாதையிலுமே இறை உணர்வையுமே அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தை அடையும் பொழுது இல்லையா, அவர்களிடத்துல என்ன நிகழ்கின்றது ஆக்சுவலி, அதாவது உயிரின் உண்மை செயல்கள், அதாவது ட்ரூ ஆக்ஷன்ஸ் வெளியில வரும். அதாவது ஒருவன் கிருஷ்ண உணர்வு நிலைக்கு வரும்பொழுது அவனது உண்மையான புத்தி செயல்படுகிறது. அப்படின்னா அவ பொய்யான புத்தி கூட இருக்கா நமக்குனாக்கா, பௌதிக புத்தியை தான் அந்த மாதிரி தற்காலிகமான யோசனைகள், அடுத்து ஸ்திரமற்ற நிலை, இதெல்லாமே பௌதிகம். ஏனென்றால் நம்முடைய நோக்கம் எல்லாமே பௌதிக லாபத்தை அடைவதற்காக நாம ஆற்றக்கூடிய செயல்கள். அதே ஆன்மீகத்துல நாம எதையுமே எதிர்பார்க்க மாட்டோம். ஸோ தட் இஸ் த ஹையஸ்ட் இல்லையா? புத்தி என்னும் கண்ணாடி துடைத்து பளபளக்கும் பொழுது உயிரின் உண்மை செயல்கள் தொடங்குகின்றன இல்லையா? இன்டெலிஜென்ஸ் ரைட்டா ஒர்க் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்லி எல்லாமே தானா ஒர்க் ஆகும். அதாவது ஒருவன் கிருஷ்ண உணர்வுக்கு வரும் பொழுது அவனது உண்மை புத்தி செயல்படுகிறது. அதாவது அவன் எந்த அளவுக்கு சமர்ப்பணத்தை கொடுத்துருக்கான் இல்லையா? ஸோ எங்கெல்லாம் அவன் வேற்றுமை காட்டுகின்றான், எங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கான், இதெல்லாமே அவனுக்கு தெரிய வரும். மேலும் அப்பொழுது அவன் எல்லாம் கிருஷ்ணருக்குரியது என்றும் தனக்கென்று எதுவும் இல்லை என்பதையும் அறிகின்றான். ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது ஒவ்வொரு நிமிஷமுமே நாம் இறைவனுடைய கருணைக்காகத்தான் யாசிச்சுருக்கோம், நம்மளால இந்த செயல்களை செய்ய முடியாது அப்படின்னு நம்ம நம்புறோம் இல்லையா? அதுதான் ரியலைஸ்டு, அதாவது ரியலைசேஷன் ஒண்ணுமே. மேலும் எதுவரை ஒருவன் எல்லாம் தன்னை சேர்ந்தவை என்று எல்லாம் என்னுடையதுன்னு சொல்றானோ அதுவரை அவன் உலகியல் உள்ளன் இருக்கின்றான். அப்படின்னா மெட்டீரியல் சென்சஸ்ல இருக்கான். ஆனால் எப்பொழுது அவன் எல்லாம் கிருஷ்ணனை சேர்ந்தது என்று மிகச் சரியாக அறிகின்றான், சும்மாவே நம்ம இதெல்லாமே இறைவன் சொல்றதுல பிரயோஜனமே இல்லை. கொஞ்சம் ஆலோசனை பண்ணணும். எப்ப நம்ம ஆலோசனை பண்ண வருவோம்னாக்கா, ஒரு காரியம் நாம் எடுத்த பிரகாரம் நடக்காத பொழுது இல்லையா, அப்போ அந்த பிராக்டிகாலிட்டியை நம்ம உணர ஆரம்பிப்போம். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். அதனாலதான் இன்னர்ஷியா, கிருஷ்ண உணர்வு என்பது செயலற்ற தன்மையே கிடையாது, எப்பொழுதுமே செயலில் ஈடுபடுறதுதான். அதை நாம புரிஞ்சுக்கணும். மேலும் அவன் எல்லாம் கிருஷ்ணரை சேர்ந்தவை என மிகச் சரியாக அறிகின்றானோ அப்போது அவன் கிருஷ்ண உணர்வில் இருக்கின்றான் என்று பொருள். ஸோ ஹவு டு யூ நோ நான் கிருஷ்ண உணர்வில் இருக்கேன் அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறதா, அனைத்துமே இறைவனுடைய கருணை அப்படிங்கிறத புரிந்து கொண்டு நாம் ஆற்றும் பொழுது
எல்லாவற்றிலுமே பரமாத்மா இருக்கார் அப்படிங்கறத வந்து உணரக்கூடிய தன்மை வரும்பொழுது அப்ப நாமளும் வந்து அந்த உணர்தலை பெற்றிருக்கின்றோம் என்பது பொருள். சகாய இந்திரிய கணா ஞானம் கர்மஷ யத்கிருதம் சத்யஸ்தத் விருத்தயா பிராணா பஞ்சாவிருத்திர் யதோகரா. செயற்புலன்கள் ஐந்தும், அதாவது கர்மேந்திரியங்கள், அறிவு புலன்கள் ஐந்தும், ஞானேந்திரியங்களும் புரஞ்சனியின் ஆண் நண்பர்களாவர். இவங்க ரெண்டு பேருமே கர்மேந்திரியங்களும் ஞானேந்திரியங்களுமே வந்து அதாவது ஆண் நண்பர்கள் அப்படின்னா அதாவது ஆண் பெண். இந்த இடத்துல நேற்று ரொம்ப அழகான டிஸ்கஷன் என்னடி பிரபுஜி வந்து பேசும்பொழுது இதே புரஞ்சனி இதுதான் அவரும் எடுத்துட்டு இருக்காரு பிரபுஜியுமே. ஸோ எடுக்கும் பொழுது ஆத்மாவில வந்து எங்கேயுமே வந்து ஆண் பெண் கிடையாது இல்லையா? ஆனா நம்ம இந்த பிரபஞ்சத்திற்கு நம்முடைய உணர்வுகளை கொண்டு வரும்பொழுது நாம் எதன் மீது அதிகமாக அதாவது ஈடுபாடு கொண்டிருக்கிறோமோ அப்பொழுது அவ்வாறே நாம பிறக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து வழங்கப்படுகிறது இல்லையா? இந்த இடத்துல அந்த ஐம்பெரும் புரஞ்சனி என்பது ஆத்மா இல்லையா? அவங்க எல்லாமே வந்து ஆண் நண்பர்கள். ஸோ நண்பர்கள்லயே கூட என்னது ஆண் நண்பர்கள். ஏன் இதை வந்து சொல்லப்பட்டிருக்குனாக்கா இயற்கையிலே ஆண் பெண் இருவருமே நம்ம எடுத்துக்கும் போது உங்களுக்கு நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஸோ பெண் என்பவள் வந்து பாதுகாக்கப்பட வேண்டியவள். மேலும் அவள் 10 திங்கள் குழந்தையை ஈன்றெடுக்கும் பொழுது அந்த ஈடுபாடு இல்லையா, கருவுல இருந்து கடைசி வரைக்கும் டெலிவரி வரைக்குமே அந்த குழந்தை மீது தான் அந்த தாய் நினைச்சிட்டு இருப்பான். ஸோ இப்படி அந்த அதாவது எமோஷ்னலி அட்டாச் இல்லையா, எதுவுமே ஆயிடக்கூடாது அப்படி ஒரு நிலை. ஆண் வந்து சும்மாவே அவன் வந்து நார்மலாவே அவங்க வந்து ரினவுன்ஸ்டா இருப்பான், அதாவது டிட்டாச்மெண்ட் போர்டு பற்றற்ற நிலையில இருப்பான். இப்படி இந்த அதாவது நான் புலன்களின் அந்த மாதிரி நம்ம வந்து இந்த எடுக்கும்பொழுது இவங்க எமோஷனல் லெஸ், அதாவது குறைவான ஒரு எமோஷன் என்ன சொல்லுவோம்னாக்கா ஒரு நம்முடைய ஒரு பாவத்தை நம்ம வெளிப்படுத்துறது உணர்ச்சி. கரெக்ட். ஸோ உணர்ச்சி அதுதான் உணர்வு. அந்த உணர்வுங்கிறது எமோஷன். உணர்வு வேற, உணர்ச்சி வேற. உணர்வு என்பது கான்சியஸ். உணர்வு என்பது நாம வந்து உயிரோடு இருக்கோன்றத வந்து எடுத்துரைக்கிறது கான்சியஸ். ஆனா இது வந்து நம்ம உணர்ச்சி என்பது உணர்தல் என்று பொருள். ஓகே. ஸோ இப்படி இந்த 5 ஆண் நண்பர்களாக கருதப்படுகிறது. புலன்களினால் ஒருவன் ஞானத்தை பெற்று செயலில் ஈடுபடுகிறார் இல்லையா? ஸோ நம்ம கண்ணு பார்க்கணும்னு சொல்லும் பொழுது இமீடியட்டா அதை வந்து நம்ம பக்குவப்படுத்துறோம். கை செயல்படணும்னும் போது இது செய்யணும் செய்யக்கூடாதான்றது டிசைட் பண்ணுறோம். அது வரைக்கும் சும்மா தான் இருப்போம் நம்ம இல்லையா? அதே மாதிரி வந்து கால்கள் அங்கே செல்லணும் அப்படின்னாக்கா கால்கள் நடந்து போகணும்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பா எஸ்பெஷலி வாக்கிங் எடுத்துக்கலாம் இல்லையா? ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளவு சோமாரித்தனம் வருது இல்லையா? ஸோ அப்போ போக வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துரும் இல்லையா? அப்போ கால்கள் வந்து என்னதான் வாக்கிங் போகணும்னு நினைச்சா கூட மனசு வந்து கட்டுப்பாடு உடையதால என்ன ஆகுனா கட்டுப்பட்டதால வாக்கிங் போகவே மாட்டோம். இது சாதாரணமா நிகழக்கூடிய ஒன்றுதான் ஒவ்வொருத்தருடைய வீட்லயுமே இல்லையா? ஸோ சில சமயங்களை நம்ம மனசு புத்தி என்ன பண்ணுதுனாக்கா மனசுக்கேற்றவாறு புத்தி எல்லாமே செயல்படுகிறது. அப்போ நம்மளால வந்து நம்முடைய இந்த உடலை கூட நம்மளால காக்க முடியாது. ஸோ ஒருவன் புலன்களினால் ஒருவன் ஞானத்தை பெற்று செயலில் ஈடுபடுகின்றான் இல்லையா? நாலேஜ். ஸோ கண்ணு வந்து பார்க்கறது, அதை பார்க்கணுமா வேணாமான்றது அவனுடைய மனசை கொண்டு அவன் வந்து என்ன பண்றான், ஆலோசிக்கின்றான் இல்லையா? ஸோ ஞானத்தை பெற்று புலன்களின் செயல்பாடுகள் வந்து அதாவது சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் இல்லையா, பார்த்தல், கேட்டல், தொடுதல், உண்ணுதல், சுவாசித்தல், இதெல்லாமே வந்து பெண் நண்பர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 5 தலைகளுடைய இருந்த பாம்பு என்று குறிப்பிடப்பட்டிருப்பது 5 சுழல் முறைகளில் செயல்படும் உயிர் மூச்சாகும். இந்த உடல்ல பிராணா, அப்பானா, வயானா, சமானா, உதானா இந்த 5மே வந்து 5 தலை நாகங்களுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. அது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பற்றி அதாவது சொல்லப்படுகிறது. அந்த சுழலக்கூடிய அந்த காற்றின் மூலியமா இந்த சுவாசம் இருக்கு, ஜீவன் இருக்கின்றான் என்ற அந்த நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது. கிருஷ்ணா பகிர் முகாஹானா போகாவாஞ்சா கரே நிகடஸ்தத்
விவர்தம் அப்படிங்கிற அந்த புக்ல இருந்து சொல்லப்படுறது. மானுடன் உலகினை அனுபவிக்கும் ஆசையினால் உயிர் பூத மற்றும் சூக்ஷ்ம உடல், அதாவது ஸ்தூல மற்றும் சூக்ஷ்ம உடல் என்னும் ஆடைகளினால் போர்த்தப்படுகிறது இந்த ஜீவன். இவ்வாறு அவன் தனது புலன்களை அனுபவித்து மகிழ அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் தரப்படுகிறது. வாழ்க்கையில ஒரு சந்தர்ப்பமே வந்து கிடைக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆகையினால் உலகை அனுபவித்து மகிழும் கருவிகளாக புலன்கள் இருக்கின்றன இல்லையா? நாம் எதையுமே வந்து நம்முடைய புலன் திருப்திக்கு தான் நம்ம செய்யணும் இல்லையா? இதனை தொடர்ந்து புலன்கள் இங்கே நண்பர்கள் என்று கூறப்படுகின்றது. சில நேரங்களில் உயிர் தனது அதீத பாவச்செயல்களால் பூத உடலை வந்து பெறாமல் போவதோடு சூக்ஷ்ம நிலையில் அந்தரமாக தொங்குகின்றான். கண்டிப்பா இல்லையே? இப்ப சூசைட் பண்ணிக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து அவங்களால வந்து மேல் உலகத்துக்கு போக முடியாது, இந்த உலகத்துல இருக்க முடியாது. அப்படின்னா ஒரு நிரந்தரமற்ற நிலை. அவங்களுக்கு ஒரே கால் தான், அதுவே பேய் வாழ்க்கை எனப்படுது. அவனிடம் பூத உடல் இல்லாத காரணத்தினால் அவன் தனது சூக்ஷ்ம உடலில் பெரும் துன்பம் அனுபவிக்கின்றான். கண்டிப்பா பெயின்ஃபுல் அது ஆக்சுவலி. அதனால் உடலோடு இருக்கும் உயிர்களுக்கு பேயை கண்டால் பயமா இருக்கும். யார் ரொம்ப வீக் மைண்டடா இருக்காங்களோ அவங்களுடைய உடல்ல வந்து கண்டிப்பா இந்த பேய் வந்து மைண்டு, மென்டாலிட்டி, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான இது எல்லாமே வந்து அக்செப்டன்ஸ் இல்லையா? அப்படிலாம் இருக்கும்பொழுது ஈஸியா வந்து அது எக்ஸ்டர்னலா நம்ம கண்ணுக்கு சுத்தி எங்கெல்லாமோடு இருக்கும் நமக்கு தெரியாது. ஆனா நம்ம தைரியமா இருந்தா, பக்தர்களா இருந்தா கண்டிப்பா அணுகுமையா இருக்காது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நம்ம என்ன பண்ணணும், இப்போ தைரியத்தை நல்லபடியா வரவழைச்சுக்கணும். உக்ராமந்தம் ஸ்திதம் வாபி புஞ்ஞானாம் வா குணான்விதம் விமுடானானு நானு பஷ்யந்தி ஞான சக்ஷுஷு. இது இந்த ஸ்லோகத்துல 10, அதாவது 15.10 இல்லையா? அந்த ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்குன்னா, மூடர்கள் ஒரு உயிர் எவ்வாறு தன் உடலை துறக்கிறான் என்பதை அறியாது. எப்படி நாம் இந்த உலகத்தை போட்டு போறோன்றதே நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ஜட இயற்கை குணங்களுக்கு எந்த வகையான உடலை நாம் அனுபவித்து மகிழ்கின்றோம், எந்த மாதிரியான ஒரு உடல் நமக்கு கிடைக்கப்படுகிறது எப்பவுமே நாம புரிஞ்சுக்கணும். தத்துவத்துல இருந்தா எப்படிப்பட்ட உடல், ரஜோல இருந்தா எப்படிப்பட்ட உடல், தாமசிக்கல இருந்தா எப்படிப்பட்ட உடல், இது எல்லாமே கண்டிப்பா தெரியும். ஸோ ஆனா நாம் என்ன பண்றோம், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு இந்த குணங்களுக்கு ஏற்றவாறு நாம் என்ன பண்றோம், நம்ம செயல்களை வந்து அமைத்து ஆனந்தம் கிடைக்கும் என்று எண்ணி நாம் என்ன பண்றோம், அவ்வாறே செயல்படுத்துறோம். அதுதான் நாம செய்யக்கூடிய தவறு. ஸோ அது செயலினுடைய பலன்கள், விளைவுகள் எதுவா இருந்தாலும் இறைவனுடைய திருப்படிகள்ல அதாவது சமர்ப்பிக்கிறதுக்கு நாம தயாரா இல்லையா? புண்ணியங்களுக்காகவோ எதுக்காகவோ நாம கண்டிப்பா ஒரு காரியத்தை செய்யவே கூடாது. ஓகே. மேலும் ஜட இயற்கை குணங்களின் கீழ் எந்த வகையான உடலை நாம் அனுபவித்து மகிழ்கின்றோம் என்பதையும் அவனால் புரிந்து கொள்ள முடியாது ஆக்சுவலி. ஆனா இந்த மாதிரி மூடர்கள் வந்து கண்டிப்பாக, அதாவது சூசைட் பண்ணிக்க கூடியவங்களுக்கு வந்து நம்ம இந்த சூக்ஷ்ம உடல்ல போயிட்டு கஷ்டப்பட போறோம்ன்ற அந்த நிலை வந்து அவங்களுக்கு கண்டிப்பா தெரியாது. அதனால்தான் யாராவது இந்த மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இப்படிப்பட்ட ஒரு மென்டாலிட்டியில இருந்தா அவங்களுக்கு வந்து இந்த சாஸ்திரத்தை வந்து எடுத்துரைச்சு, மரணம் என்பது நாமளாக ஏற்படுத்திக்க கூடாது, அது இயற்கையிலே இறைவனுடைய கட்டளைப்படி நிகழ வேண்டும். அப்போ நாம இந்த பிரபஞ்சத்துல, அதாவது எதெல்லாம் செய்யணும்ன்றதுக்காக நம்ம படைக்கப்பட்டோமோ அது மட்டுமே செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இல்ல நாம வில் பி மெஸ்ஸிங் இல்லையா? முன்ஜென்ம இது எல்லாத்துலயுமே அதனால் வரக்கூடிய விளைவுகள்ல வந்து நாம அதிகமான துன்பத்தை வந்து பெறுவோம். உயிர்கள் உயிர் காற்றில் இணைக்கப்படுகின்றன. காற்று சுற்றி, அதாவது சுற்றி சுற்று ஓட்டத்திற்காக இல்ல இந்த உடல்ல இருக்கக்கூடிய காற்று எடுத்துங்களா? ஓகே. நம்ம வயானா வாயு பாத்தீங்கன்னாக்கா தலையில இருந்து கால் வரைக்குமே அது கொண்டுட்டே இருக்கு. ஓகே. சில காற்று வந்து கீழ்ப்பகுதி, சில காற்று மேல் பகுதி, சில இது எல்லாமே வந்து உண்டு. அவை பிராணா, அபானா, வயானா, சமானா அண்டு உதானா. மேலும் இவ்வுயிர் காற்று 5 வகையான வழிகளில் செயல்படுவதால் இது 5 தலை பாம்போடு வந்து சொல்லப்பட்டு வெவ்வேறு விதமான பிராணா பாத்தீங்கன்னாக்க இப்ப வந்து மூச்சு, இந்த நாசி துவாரத்துல வரக்கூடியதுதான் வந்து பிராணா.
அது ஏன்னா அந்த பர்டிகுலர் ஆர்கன் வழியா தான் போய் வெளியே வந்துடும். அது வரைக்கும் தான் அதனுடைய ஃபங்க்ஷனல், வேற எல்லா இடத்துலையுமே கிடையாது. அப்படி ஒவ்வொரு அதாவது இந்த பிராணா அபான வாயுக்கள் வந்து ஒவ்வொரு செயலுக்கானது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். அதை லிஸ்ட் அவுட் கூட பண்ணி வச்சிருந்தேன். உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன் ஒரு வாட்டி, இல்லையா? ஆமா மாதாஜி, முன்னாடியே இருக்கு ஒரு தடவை. பிராணா என்பது சுவாசா, வயானா வந்து உடல் முதல் இருக்கும். மிச்சம் 3 தான் எனக்கு கன்ஃபியூஷன். பிராணா 5 winds. பிராணா பாத்தீங்கன்னாக்கா உள்ள இழுத்து வெளியில விடுறது. ஓகே, அது எங்க வரைக்கும் வரும்னா இங்க அநாத்த சக்கரம் இந்த இடத்துல. ஓகே, செஸ்ட், as it chest and governs intake of prana into the lungs. அதாவது லங்ஸ்னா நுரையீரல் தானே, கல்லீரல் அது நுரையீரல், லிவர் என்னதான் கல்லீரல் நினைக்கிறேன், இல்லையா? லங்ஸ் நுரையீரல் மக்கள். நுரையீரலா? ஓகே, நுரையீரல் வரைக்குமே போகும். பிராணவாயு இஸ் இன்வால்வ்டு இன் த ஆக்ட் ஆஃப் பிரீத்திங். எதுக்கெல்லாம் இந்த பிராணவாயு என்பது தெரிஞ்சுக்கணும். சுவாசம், எஸ்பெஷலி இன்னலேஷன் உள்ள. இன்னொன்னு என்னன்னா, நம்ம உணவு உண்ணும் பொழுது கூட வந்து இந்த காற்று நமக்கு ஏப்ப வருது இல்லையா, தட் இஸ் ஹவு தே நம்ம வந்து ஜீரணிக்கிறதுக்கான ஒரு இந்த ஃபுட் நாம் சாப்பிட்றது ஜீரணமாகும் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். ஆனா இப்பெல்லாம் நமக்கு ஏப்பமே வர்றதில்லை, இல்லையா? நம்ம எல்லாம் வேஸ்டான ஃபுட் வெரைட்டிஸ் எல்லாம் சாப்பிடுறோம். அப்பானா வந்து this energy moves downward and outward, helping us to live no longer service. மூலாதார சக்கரம், ஸோ கேஸ்ட்ரிக், இல்லையா? அதாவது எக்ஸ்கிரிட்டரி ஆர்கன் மூலியமா வெளியாகிறது தான் வந்து அப்பானா வாயு. இது எல்லாம் எதெல்லாம் எதெல்லாம் வந்து மேற்பார்வை, எக்ஸலேஷன், நம்ம வெளி சுவாசத்தை வந்து மேற்பார்வையிடுகிறது இந்த அப்பானா வாயு. ஸ்வெட்டிங், இல்லையா? நம்ம வேர்வை. அதுக்கப்புறம் வந்து எலிமினேட்டிங் டைஜஸ்டிவ் வேட், கழிவுகளை வந்து இது வந்து வெளியேற்றம் வருது, இல்லையா? பேசிக்கலி அதாவது டு த ஆனஸ், அது மூலியமா வர்றது வந்து இதுதான். மற்றும் சமானா, இது வந்து பேலன்ஸா எடுத்துட்டு போகிறது அந்த வாயு. இது எது வழியா அது வந்து ஃப்ளோ ஆகுதுன்னாக்கா நேவல், இந்த ஹார்ட், இந்த அநாத்த சக்கரத்துல இருந்து இந்த நாபியில் இருக்கக்கூடிய இந்த பாகத்துக்கு மட்டும்தான் இந்த சமானா வாயு, இல்லையா? இட் இஸ் டைட் டு மணிப்புரா சக்கரா. ஸோ மூலாதாரா, அடுத்து வந்து சுவாதிஷ்டா, அடுத்து வந்து மணிபூரா, அடுத்து வந்து அநாதா, இல்லையா? அடுத்து விசுத்தா, அதுக்கப்புறம் ஆக்ஞா, அதுக்கப்புறம் ஓகே. இந்த இடத்துல சகசிராரா வந்து பாத்தீங்கன்னா எல்லா சக்கரங்களுமே நமக்கு ஒரு வைப்ரேஷன், ஆனா அது எனேபிள் ஆயிருக்கும். ஸோ உங்களுக்கு அதை நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னாக்கா அந்த இடத்துல வந்து யூ வில் ஃபீல் ஹெவினஸ், ஒரு மாதிரி பரபரப்பா நம்மளுக்கு பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இஸ் ஐ ஹாவ் லேர்ன்ட் மெடிடேஷன், அதனால தான் உங்களுக்கு இது சொல்றேன் இந்த அனுபவத்தால. எனக்கு சொல்லி கொடுத்தவர் கூட லைட்டை வச்சுதான் சொல்லி கொடுத்தார். ஸோ தட்ஸ் வாட் இட்ஸ் அ கன்ஃபர்மேஷன். நம்ம பிரபுபாதர் நிறைய இடங்கள்ல சொல்றாரு இல்லையா, லைட் வந்து இட்ஸ் நாட் த ரைட் திங் அப்படிங்கிறது வந்து நாம புரிஞ்சுக்கணும். ஸோ பகவானை சேவிக்கணும், நமக்கு என்ன தரிசனம் கிடைக்கிறதோ அதை எடுத்துக்கணும். இதுவே வேணும் அப்படிங்கிற அந்த அது கற்பனை இதுல வந்து நம்ம போக வேண்டாம். உதான வாயு இஸ் அப்வர்ட் மூவ்மெண்ட் ஆஃப் எனர்ஜி. இது வந்து ஆற்றல், தட் சப்போர்ட்ஸ் என்னது மென்டல் கிளாரிட்டி. ஸோ மென்டலி நாம அதாவது இங்க இருந்து மேல வரைக்கும் போறது, ஸோ மனசு வந்து தூய்மைப்படுறது, இல்லையா? மேலும் ஷார்பன்ஸ் அவர் சென்சரி ஆர்கன்ஸ், புலன் உறுப்புகளை வந்து ரொம்பவுமே வந்து பக்குவ பெறுகிறது. மேலும் இட் இஸ் அசோசியேட் விசுத்த சக்கரா. அதாவது தொண்டையில இருக்கிற சக்கரம், விசுத்தி தொண்டையில. ஆமா தெரியுமா? வாயு தான் சமான வாயு என்பது இந்த நாபியிலிருந்து இந்த ஹிருதயம் வரைக்கும் போறது. ஓகே, ஸோ இட் இஸ் டைட் டு மணிப்புரா சக்கரா. மணிப்புரா என்பது நாபியில இருக்கக்கூடிய சக்கரா. அங்கதான் வந்து இந்த வாயு வந்து எதற்கு உதவுகின்றது என்றால்
நம்ம உட்சுவாசம் எடுக்கும்போது நம்ம வாய்க்குள்ளேயுமே வந்து சுவாசம் உண்டு. அது வந்து ஜீரண சக்திக்கு வந்து உபயோகப்படுது. ஓகே, அதுதான் நம்ம வைட்டல் ஃபயர்ன்னு சொல்லப்பட்டது, நெருப்பு. ஓகே, நெக்ஸ்ட் உதானா வந்து நம்ம வந்து அப்வர்ட் மூவ்மெண்ட் ஆஃப் எனர்ஜி தட் சப்போர்ட்ஸ் மென்டல் கிளாரிட்டி, ஷார்பன்ஸ் அவர் சென்சரி ஃபங்க்ஷன்ஸ். ஸோ இங்க இருந்து வரது வெளியில விசுத்தம் தொண்டையில இருந்து வர்றது. ஸோ இதுதான் வந்து நமக்கு ஸ்டேபிள் மைண்ட் இதெல்லாம் கொடுக்கறது இந்த வாயு. ஓகே, விஷுத்த சக்கரா த சக்கரா கம்யூனிகேஷன், ட்ரூத் அண்ட் செல்ஃப் எக்ஸ்பிரஷன். அதாவது நம்ம எதையா இந்த உடல்லே பார்த்தீங்கன்னாக்கா கம்யூனிகேஷன் இருக்கு இல்லையா? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து உணவு என்பது எடுத்து செல்லப்படுகிறது. ஸோ அதன் மூலியமா வந்து அந்த சக்கராவை வந்து ஒர்க் பண்ண வைக்கிறாங்க. ஓகே, பேசும்போது வரக்கூடிய வெளி காற்று மாதாஜி. இங்க இருந்து வரும் இல்லையா? இங்க இருந்து வர தொண்டையில தொண்டையில இருந்து வரக்கூடிய. ஓகே, அடுத்து வயானா. வயானா வந்து வயானா வந்து உடல் முழுவதுமே பரவுறது ஆக்சுவலி. எங்க இருந்துனாக்கா சுவாதிஷ்டால இருந்து எடுத்துக்கும் போது அடுத்து இது வந்து கோஆர்டினேட்டிங் ஃபோர்ஸ், அதாவது ஒவ்வொரு செயலோடையுமே அது வந்து சம்பந்தப்பட்டது இந்த காற்று. வயானா. இப்படி நம்ம 5 வாயுக்களை பற்றி நாம படிக்கிறோம் இல்லையா? ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு இந்த பிராணா அடுத்து வந்து இப்ப சமானா கூட தெரிஞ்சிச்சு. ஸோ அதாவது ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம அடிக்கடி படிச்சுக்கணும். அபானா கீழ் நோக்கி போறது, சமானா வந்து பேலன்ஸ்டா இருக்கு. பஞ்சவருத்தி என்பது புலனுகர்ச்சி பொருட்களுக்கான ஃபார்ம் இல்லையா? அக்னியிலிருந்து நமக்கு ரூபம் கிடைக்கிறது. சுவை என்பது நீரிலிருந்து கிடைக்கிறது இல்லையா? சப்தம் என்பது எங்கிருந்து வருது? ஆகாயத்திலிருந்து வருது இல்லையா? அதுக்கப்புறம் வந்து வாசனை என்பது பூமியிலிருந்து வருது இல்லையா? இப்படி ஊரு அப்படின்னா என்னது? அது ஊருன்னா தொடுதல் இல்லையா? ஒரு தொடு உணர்ச்சி மத்தது உணர்ச்சி இல்லையா? தொடு உணர்ச்சி காற்றினால் வருது. இந்த மாதிரி இந்த பஞ்சபூதங்களுடைய செயல்பாடுகள் தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்பவற்றால் கவரப்பட்டு புலன்களை திருப்திப்படுத்துவதற்குரிய விருப்பமாகும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இந்த 5 தலை பாம்பு வந்து இந்த 5 வாயுக்களுக்கு வந்து இது ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஒப்பிடுவது எப்படி புரஞ்சனா அந்த 9 கதவுகளை கொண்ட நகரத்துல இருந்து வெளியே போனா இல்லையா? அங்கே பாம்பும் வந்து எல்லா பக்கத்துல இருந்து அடைப்பட்ட பொழுது அதுக்கும் வேற வழி இல்லாம இட் இஸ் ஆல்சோ லீவிங் அப்படிங்கிறத படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த 5 தலையுடைய நாகம் என்பது எதுனாக்கா இந்த 5 விதமான வாயுக்கள் என்பதை நாம. மேலும் ஒரு பாம்பு தரையில் ஊர்ந்து செல்வது போல ஆத்மா என்ன பண்ணுது? குண்டலினி சக்கரத்தின் மூலம் கடந்து செல்கின்றது. இந்த குண்டலினி சக்கரம் என்பது என்னன்னாக்கா இந்த பாடியில இருக்கக்கூடிய இந்த சக்கராஸ் தான், சக்கராஸ். ஓகே, ஸோ புலநுகர்ச்சி பொருட்களுக்கான வடிவம், சுவை, ஓசை, அதுக்கப்புறம் வந்து ஸ்மெல் இல்லையா? மனம், ஊரு, அதாவது தொடுதல், இதெல்லாமே வந்து இதனால கவரப்பட்டு புலன்களை திருப்திப்படுத்துவதற்குரிய விருப்பமாகும். ஸோ ஒண்ணு நாம புலன் திருப்தி இல்லைன்னா இறை வழிபாடு, ஏதோ ஒண்ணுத்துலதான் இருப்போம். அதில் ஆன வரைக்கும் நமக்கு எது நன்மையோ அத்தகைய செயல்கள்ல இருக்கிறது மிக உசிதமான செயல். வனமாலினி ஷியாமா மாதாஜி வாசிங்க அடுத்து. பிருஹத் பலம் மனோ வித்யா உபேந்திரியா நாயகம் பஞ்சாலஹ பஞ்ச விஷயாயன் மத்தியேனா நவகம்புரம் நவத்வாரபுரம். இது ஓகே. எஸ் வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பதம் 7. பிரஹத் பலம் மனோ வித்யாத் உபேயேந்திரிய நாயகம் பஞ்சால பஞ்ச விஷயாயன் மத்தியேனவ கம்புரம். பிரஹத் பலம் ஆற்றல் மிக்க, மனம் வித்யாத் ஒருவன் அறிய வேண்டும், உபேந்திரிய புலன்களின் 2 பிரிவுகளின், நாயகம் நாயகனாக, பஞ்சால தேசம் பஞ்ச 5 விஷயா புலன் பொருட்கள், யதன் மத்தியில், நவகம் 9 துவாரங்கள், புறம் நகரம். மொழிபெயர்ப்பு. மற்றவர்களுக்கு தளபதியாக இருக்கும் 11வது பணியால் மனம் ஆகும். அவனே செயல் புலன்கள் மற்றும் அறிப்புலன்கள் என்று அனைத்து புலன்களுக்கும் தலைவன் ஆவான். பஞ்சால ராஜ்யம் என்பது 5புலன்களின் நுகர்ச்சி பொருட்கள் தாம் அனுபவித்து மகிழப்படும் சூழலாகும். பஞ்சால ராஜ்யத்தினுள் இருப்பது உடல் என்றும்
நகரமாகும். அதற்கு 9 வாயில்கள் இருக்கின்றன. பொருளுரை: மனமே செயல்கள் அனைத்திற்கும் மையமாக இருக்கிறது. அது இங்கே பிரஹத்பல, அதாவது மிக்க ஆற்றலுடையது என்று கூறப்படுகிறது. வாழ்க்கை என்றும் மாயையிலிருந்து வெளியே வருவதற்கு ஒருவன் தன் மனதினை கட்டுப்படுத்த வேண்டியதிருக்கிறது. பெரும் பயிற்சிக்கு ஏற்ப மனம் உயிரின் நண்பனாகவும் எதிரியாகவும் இருக்கிறது. ஒருவனது நிர்வாகி நல்லவனாக இருக்கும்போது அவனது சொத்துக்கள் பாதுகாக்கப்படுகின்றன. மாறாக அவன் திருடனாக இருந்தால் அவனது சொத்துக்கள் நாசமடைகின்றன. அதுபோல் ஒருவனது கட்டுண்ட வாழ்க்கையில் உயிர் தனக்கு பதிலாக செயல்படும் அதிகாரத்தினை தன் மனதிற்கு அளிக்கிறான். அதனால் அவன் புலனுகர்ச்சி பொருள்களை அனுபவிப்பதற்காக அவனது மனதினால் தவறான வழி நடத்தப்படுவதற்கு அவனே பொறுப்பாகிறான். ஆகையினாலேயே ஸ்ரீல அம்பரஷி மன்னர் முதலில் தன் மனதினை பகவானின் திருவடி தாமரைகளின் மீது ஈடுபடுத்தினார். ச வை மன கிருஷ்ண பதார விந்தையோ, மனம் பகவானின் திருவடி தாமரைகளின் தியானத்தில் ஈடுபட்டிருக்கும் பொழுது புலன்கள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இம்முறையே யம என்று அழைக்கப்படுகிறது. இதன் பொருள் மனதை கட்டுப்படுத்துதல் என்பதாகும். இவ்வாறு மனதினை கட்டுப்படுத்தியவரே கோஸ்வாமி என்று அழைக்கப்படுகிறார். மாறாக மனதை கட்டுப்படுத்த முடியாதவர் கோ தாஸ் என்று அழைக்கப்படுகின்றார். மனமே புலன்களின் செயல்களை இயக்குகிறது. அச்செயல்கள் பல்வேறு வடிகால்களின் மூலம் வெளியேற்றப்படுகின்றன. இதனை அடுத்த வரும் ஸ்லோகம் விளக்குகிறது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மகாலட்சுமி மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசி. அக்ஷினி நாசிகே கர்ணௌ முகம் சிஸ்ன குதாஹிதி द्वे द्वे द्वारौ बहिर्यादि यष्टत् इन्द्रिय संयुधः. हरे कृष्ण माताजी. अक्षिणी नासिको कर्णौ मुखं सिंसे उतौ इति द्वे द्वारौ बहिर्याति यस्तर् इन्द्रिय संयुतः. அக்ஷினி இருவிழிகள், நாசிகே இரு நாசி துவாரங்கள், முகம் வாய், சிஸ்ஸன கருவாய், குதௌ எருவாய், இதி இவ்வாறு, த்வே இரண்டு, த்வே இரண்டு, துவாரௌ துவாரங்கள், பகி வெளியே, யாத்தி செல்லுதல், யார், யத் வாயில்களின் மூலம், இந்திரியே புலன்களினால், சம்யுதக துணையுடன். மொழிபெயர்ப்பு: இருவிழிகள், இரு நாசித்வாரங்கள் மற்றும் இரு செவிகள் போன்றவை ஒரே இடத்தில் இருக்கும் வாயில்களாகும். வாய், கருவாய், எருவாய் போன்றவை வேறு சில வாயில்களாகும். இவ்வாறு 9 வாயில்களுடைய உடலில் இடப்பட்டிருப்பதினால் உயிர் பரும் உலகில் வெளிப்புறமாக செல்லப்படுவதோடு உருவம், சுவை போன்ற புலன் நகர்ச்சி பொருட்களையும் அனுபவித்து மகிழ்கின்றான். பொருளுரை: தனது ஆன்மீக நிலையினை உணராத உயிர் மனதினால் இயக்கப்பட்டு 9 வாயில்களின் மூலம் பொருட்களை அனுபவிப்பதற்கு செல்கின்றது. உலக பொருட்களோடு கொண்ட நெடுங்கால தொடர்பினால் அவன் தனது உண்மை ஆன்மீக செயல்களை மறந்திருப்பதோடு தவறாகவும் வழிநடத்தப்படுகிறான். இவ்வுலகம் முழுவதுமே ஆன்மீக ஞானமில்லாத விஞ்ஞானிகள், தத்துவ ஞானிகள் என்போரால் தவறாக வழிநடத்தப்படுகின்றது. இதனால் பந்தப்பட்ட ஆத்மா மேலும் மேலும் சிக்கலில் அமிழ்கின்றார். தேங்க்யூ மாதாஜி. லலிதா கண்ணன் மாதாஜி இன்னொரு ஸ்லோகம் வாசிங்க. அக்ஷினி நாசிகே ஆஷ்யம் இதி பஞ்சபுர கிருதாக தக்ஷிணா தக்ஷிணः கர்ண உத்தார சோத்தரः ஸ்மிருதः பஷ்யமே இதி அதோ துவாரௌ உதம் சிஷ்ணம் இஹோஷ்யதே. லலிதா கண்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 9th ஸ்லோகம் வாசி. படிக்கிறேன். ஒரு நிமிஷம் கீழே வர, கொஞ்சம் கீழே. எஸ், சரியா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
क्षिणी नासिके आस्यमिति पञ्चपुरकृताः दक्षिणा दक्षिणकर्ण उत्तरा चोत्तरस्मृतः पश्चिमे इत्यधोदारौ गुदं சிஸ்ராமி ஹோட்சதே. அக்ஷிணி இருவிழிகள், நாசிகே இரு நாசிகள், ஆஸ்யம் வாய், இதி இவ்வாறு, பஞ்ச ஐந்து, புரக முன்பகுதியில், கிருதாகா செய்யப்பட்ட, தக்ஷிணா தெற்கு வாயில், தக்ஷிணக வலது, கர்ணக காது, உத்தரா வடக்கு வாயில், ச மேலும், உத்தர இடது காது, ஸ்மிருத புரிந்து கொள்ளப்படுதல், பஷ்சிமே மேற்கு பகுதியில், இது இவ்வாறு, அத கீழ் நோக்கி, துவாரோ இரண்டு வாயில்கள், உதம் எருவாய், சிஸ்னம் கருவாய், இக இங்கே, உச்சத்தே சொல்லப்பட்டிருக்கிறது. மொழிபெயர்ப்பு: இரு விழிகள், இரு நாசிகள், ஒரு வாய், இவை ஐந்தும் சேர்ந்து முன்பகுதியில் இருக்கின்றன. வலது காது தெற்கு வாயிலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இடது காது வடக்கு வாயிலாக இருக்கிறது. மேற்கு பகுதியில் உள்ள இரண்டு துவாரங்கள் அல்லது வாயில்கள் எருவாய் அல்லது கருவாய் எனப்படுகின்றன. பொருளுரை: எல்லா திசைகளிலும் கிழக்கு திசையே மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. காரணம், சூரியன் கிழக்கு திசையில் தான் உதிக்கிறது. ஆகையினால் கீழ்த்திசை வாயில்களான விழிகள், நாசி, வாய் போன்றவை உடலின் மிகவும் முக்கியமான வாயில்களாக இருக்கின்றன. ஆயிடுச்சு இல்லையா? ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுர்முன்மிலிதம் ஏன. மாதாஜி, தேங்க்யூ. தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கே ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணாமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாருभ्यश्च கிருபா சிந்தோभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. இப்போ நாம இது வரைக்கும் என்ன படிச்சோம்? புரஞ்சனன் என்ன யாருன்னு படிச்சோம் ரெண்டாவது ஸ்லோகத்துல இல்லையா? அவன் ஒரு ஜீவாத்மா அப்படிங்கிறது. ஏன்னா வெவ்வேறு உடல்களை தாங்கி செல்பவன். அவனுடைய கர்ம பலன்களுக்கும் மரணிக்கும் பொழுது அவனுடைய என்ன மாதிரியான உணர்வுகளை கொண்டு அவன் அந்த உடலை நீக்கின்றானோ அதற்கேற்றவாறு ஒரு உடலை பெற்று அவனுடைய கர்ம பலன்கள், முந்தைய ஜென்மங்கள், எண்ணிலடங்காத ஜென்மங்களை எடுத்திருக்கோம் இல்லையா நம்ம எல்லாருமே. அது போல எந்த ஜீவனா இருந்தாலுமே அவனுடைய முந்தைய ஜென்ம பலன்களை எல்லாமே அவன் அனுபவிக்கக்கூடியதுதான் இரண்டாவது ஸ்லோகத்துல நாம படிச்சோம். மூன்றாவது அபிஜ்ஞாதா, அதாவது நம்ம படிக்கிறது பகவானை பற்றி இல்லையா? பகவானுடைய மேன்மையான குணங்களை பற்றி எல்லாமே நாம காலையில இப்ப நம்ம ரிவைஸ் பண்ணும்போது கூட உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அந்த இதுவுமே நாம மூன்றாவது ஸ்லோகத்துல படிக்கிறோம். ஆனா உண்மையிலே பகவானை பற்றி நம்மளால முழுமையா புரிந்து கொள்ள முடியாது. ஏதோ ஒரு சிறிய அளவுதான் நம்மளால அவரை பற்றி, அதுவுமே நாம இறை தொண்டு செய்தால் ஒழிய நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. இது மூன்றாவது ஸ்லோகம். நான்காவது ஸ்லோகத்துல நாம் என்ன படிக்கிறோம்? இப்போ படிச்சோம்னாக்கா 9 வாயில்கள் கொண்ட நகரத்தை பற்றி படிக்கிறோம் இல்லையா? ஸோ அதுல ஜீவா என்ன பண்றான்? அவன் எந்த அளவுக்கு இந்த உலகத்துல இந்த புலன்களை கொண்டு அவன் அனுபவிக்கணுமோ அதை எல்லாமே அவன் அனுபவிக்கணும்னு நினைக்கிறான். எப்ப நாம அதை அனுபவிக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ இந்த பிரபஞ்சத்திற்கு நாம தள்ளப்படுகின்றோம் அப்படிங்கிறதையுமே நாம படிச்சோம். அடுத்து ஐந்தாவதுல இந்த அஜ்ஞானத்திலிருந்து இந்த ஜீவன் என்ன மாதிரி செயல்படுறான் அப்படிங்கிறதையுமே நாம ஐந்தாவது இதுல படிக்கிறோம். நான், எனது இல்லையா அப்படிங்கிற அந்த உரிமை இல்லையா, உரிமை கொண்டாடுதல் இல்லையா? நம்ம ஐ திங்க் எந்த சாப்டர்ல வருதுன்னு தெரியல, ஞாபகம் இல்லை. ஐ திங்க் 17th சாப்டரான்னு தெரியல.
ஸோ இவன் என்னுடைய எதிரி இல்லையா, இன்றைக்கு நான் இந்த எதிரி அழிச்சிட்டேன். ஒரு 4 ஸ்லோகங்கள் கண்டினியூஸா வரும் இல்லையா. ஸோ நான் இன்புறுகின்றேன் இல்லையா, நான் இவ்வாறு சுகிப்பேன் இல்லையா, அதாவது நல்ல செல்வத்தோட இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லையா, அப்படி நம்மளை சுத்தி நிறைய பேர் இருக்கக்கூடிய அந்த தன்மை. ஸ்லோகா மாதாஜி, தெய்வாசுர சம்பத் விபாகம். தெய்வ அசுர சம்பத விபாகம். எஸ், ஓகே. சாப்டர், ஓகே. அப்போ என்னன்னா அதுல என்ன வரும்னாக்கா, நான் மேலும் என்னுடைய எதிரிகள் எல்லாம் அழிக்கப்படுவார்கள் இல்லையா. அந்த ஸ்லோகங்கள் எல்லாமே இந்த ஸ்லோகத்துக்கு உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, அது வந்து புரஞ்சனியை பற்றி சொல்றது. அதாவது இன்டெலிஜென்ஸ் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா. ஸோ ஒரு ஜீவனுடைய புத்தி வந்து புரஞ்சனி அப்படிங்கிறதுமே நம்ம படிச்சிருக்கோம் முன்னாடியே. ஸோ இந்த புத்தி எப்படி நம்ம வந்து இந்த மனதிற்கு வந்து அடிமையாகாம புத்தி வந்து செவ்வனே வந்து செயல்பட்டு மனதை வந்து கட்டுப்படுத்தி அதற்கேற்றவாறு புலன்களுமே பக்குவம் அடைகிறதோ அப்ப அந்த ஜீவன் வந்து வாழ்க்கையில வந்து பக்குவத்தை அடைகின்றான். ஆனால் அதை விடுத்துட்டு இந்த புத்தி மனதின் சொல்லை கேட்டால் என்ன ஆகும்னாக்கா, புலன்களும் அவ்வாறே செயல்பட்டு மீண்டும் ஒரு கட்டுண்ட நிலையை மட்டும்தான் இது நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த 2 நிலைகளை பற்றி நாம தெரிஞ்சுக்கணும் ஆக்சுவலி. ஸோ அப்போ இந்த புத்தி நான் எனது அப்படிங்கிற அந்த அகங்காரத்தை வந்து எடுத்துட்டு வரும். ஸோ ஆனா இந்த இடத்துல நான் எனது என்று சொல்லிக் கொள்வதற்கு எதுவுமே கிடையாது. அனைத்துமே நாம தற்காலிகமாக உபயோகப்படுத்திட்டு இங்கே விட்டு செல்லக்கூடியதுக்காக தான் வந்திருக்கோம். எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போறோம்னா, ஒரு ஹோட்டலுக்கு போறோம்னா நம்ம, ஸோ அங்கே ஒரு ரிசார்ட்ல இருக்கோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம யாத்திரைக்கே போறோம்னு வச்சுக்கோங்க. ஏன் நம்ம எப்பவுமே கெட்டதே சொல்லணும் இல்லையா, நல்ல விஷயங்கள் கூட சொல்லலாம். ஸோ நம்ம யாத்திரைக்கு போறோம், அங்க தங்குவதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து கொடுக்குறாங்க இல்லையா. அங்க இருக்கக்கூடிய நீர் இல்லையா, அந்த வசதி இல்லையா, படுக்கை, இது அங்கே உணவு, இதெல்லாம் நமக்கு வந்து அங்கே வழங்கப்படுகிறது இல்லையா. அந்த யாத்திரையினுடைய காலம் முடிந்த பிறகு நாம் என்ன பண்றோம், நம்முடைய ட்ரெயின் டிக்கெட்டோ ஃப்ளைட் டிக்கெட்டோ பிடிச்சி நம்ம வீட்டுக்கு வந்து சேர்றோம் இல்லையா. அது போன்ற ஒரே விசிட் தான் நாம் இங்க வந்திருக்கிறதே. ஆனா அந்த விசிட்டை இங்க வந்திருக்கக்கூடிய இந்த நிலை வந்து நாம தற்காலிகமா நாம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கறத வந்து நாம மறந்து போயிட்டு நாம என்ன பண்றோம், இது என்னுடையது, இது நான் அப்படிங்கிற அந்த அகந்தையோட நாம வந்து செயல்படுறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு புத்தி தான் வந்து அறியாமை. அதுதான் வந்து புரஞ்சனியை பற்றி சொல்லக்கூடியது. இது எத்தனாவது ஸ்லோகம், இப்பதான் நம்ம படிச்சோம், 5வது ஸ்லோகம் இல்லையா. 6வது ஸ்லோகத்துல ஆண் நண்பர்கள் யாரு, கர்மேந்திரியங்கள் மற்றும் ஞானேந்திரியங்கள் அப்படிங்கிறதையுமே படிச்சோம். பெண் நண்பர்கள் யாரு, இந்த புலன்களுடைய செயல்கள் என்றதையும் படிச்சோமா. 6ல வந்து படிச்சோம் இல்லையா, ஞாபகம் இருக்கா. ஹரே கிருஷ்ணா, தூங்கி போயிட்டீங்களா? ஓகே, ஓகே. ஸோ என்ன ஆழ்ந்து அதுலயே போய் மூழ்கிட்டீங்களா, இல்ல வந்து வீட்டுல வேலையா இருக்கீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. எடுத்தோன்னா அதான் நீங்க சொல்றதுனால பேச முடியல மாதாஜி. நோ ப்ராப்ளம், ஃபைன், தேங்க்யூ. ஸோ 10 புலன்கள் வந்து எது, கர்மேந்திரியங்கள் 5, ஞானேந்திரியங்கள் இல்லையா. அது 2மே ஆண் நண்பர்கள் என்ற விதத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. ஸோ ஆண் நண்பர்கள் என்பது ஆண் என்று ஏன் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்குன்னா, தட் வில் ஆக்ட் as per the intelligence, அதாவது ஹையர் இன்டெலிஜென்ஸ் பிரகாரம். உண்மையிலே அது ஹையர் இன்டெலிஜென்ஸ் பிரகாரம் நாம வந்து செயல்படணும்னு சொல்லப்படுறது. ஆனா நாம என்ன பண்றோம், இந்த பெண் நண்பர்களுடைய உதவியால அந்த ஆண் நண்பர்களை என்ன பண்றோம், நாம டவுன் பண்ணி நம்ம பெண் நண்பர்கள் வழியா நம்ம எடுத்துட்டு போயிடும். அதாவது பெண் நண்பர்களுடைய குவாலிட்டி என்ன சொல்லுங்க, அட்டாச்மெண்ட் இல்லையா. ஸோ அவங்க எப்பவுமே வந்து ஒரு உணர்வு கொண்டு இல்லையா, அடுத்து அவங்களுடைய பந்தத்தை கொண்டு இவ்வாறுதான் அவர்கள் செயல்படுவார்கள். இது உண்மைதான். இப்போ அப்பா அம்மா 2 பேருமே இருக்காங்க, அப்பா நிறைய வருத்தப்படுறார் என்று நம்ம வந்து கேள்விப்படுறது மிக மிக குறைவு. ஆனா அம்மா எப்பொழுதுமே வருத்தத்துல தோய்ந்துட்டு இருக்கான்றதை மட்டும் நம்ம கண்டிப்பா கவனிப்போம் இல்லையா. ஏன்னா நமக்கு இந்த 10 திங்கள் நாம வந்து குழந்தை ஈண்டெடுக்கும் பொழுது அந்த அட்டாச்மெண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் நமக்கு. அண்ட் வி ஆர் ஆல், நம்ம உடலினுடைய இந்த கூறுகளாலுமே பாத்தீங்கன்னாக்கா அந்த ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து ஒரு எமோஷனலி ரிலேட்டடா தான் நமக்கு வந்து இருக்கக்கூடிய ஒன்று. ஆனா அதே வந்து ஆண்களுக்கு அப்படி கிடையாது. தே ஆர் ஆல் டிட்டாச்டு மோடு. சுலபமா அவங்க வந்து பற்றற்ற நிலையில இருக்கக்கூடிய, அதுதான் அவங்களுடைய உண்மையான குவாலிட்டி கூட. அவங்கள நம்ம தப்பு சொல்ல முடியாது. தட் இஸ் தேர் ஒரிஜினல் குவாலிட்டி. ஓகே, அது எப்படிதான் அவர் இருக்காரோ தெரியலையே இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா.
நமக்கு இவ்வளவு பதக்குது அவர் இப்படி இருக்காரேன்ட்டு. ஆனா அதுதான் அவங்களுடைய இயற்கையும் கூட. அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஏன் நமக்கு என்ன பாசிட்டிவ் இருக்கோ அவங்களுக்கு ஒரு சில பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாருக்குமே உண்டு. ஆத்மாவுக்கு வந்து எந்த ரூபமுமே கிடையாது. அப்படின்னா ஆணோ பெண் என்ற ரூபம் கிடையாது. ஆனா நாம ஒரு உடலை தங்கும் பொழுது அந்த நிலையை வந்து நாம வந்து பாவிக்கின்றோம். அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. ஸோ இங்கே அபானா பிராணா வயானா இதெல்லாமே 5 வாயுக்கள் வந்து அந்த 5 தலை கொண்ட நாகம் என்றும் நாம படிச்சோம் இல்லையா? ஸோ இது வரைக்கும் நம்ம இத்தனையுமே படிச்சோம். இப்ப 7வது என்ன படிக்கிறோம்னாக்கா, அதாவது இப்ப 7வது பிரஹத் பலம் மனோ வித்யத் உபேந்திரிய நாயகம் பஞ்சாலா பஞ்ச விஷயன் மத்தியே நவ கம்புரம். மற்றவர்களுக்கு தளபதியாக இருக்கும் 11வது பணியாள் யாரு? மனம் இல்லையா? எல்லாத்தையுமே ஆட்டி வைக்கிறது. அவனே சிறந்த நண்பனும் அவனே மிகப்பெரிய விரோதி. நமக்கு வெளியில விரோதியே கிடையாது. நம்ம மனசேதான் நமக்கு விரோதி. நம்ம மனசேதான் உற்ற நண்பன் அப்படிங்கிறதையுமே நாம நன்னா தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை நாம வந்து பக்குவமாக செயல்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து நல்ல ஒரு மார்க்கத்தை வந்து நமக்கு அது ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆனா அதையே நாம தவறான வழியில நாம் எடுத்து சென்றோம் என்றால் நாம தவறான செயல்களில் ஈடுபட்டு துக்கத்தை நாம அனுபவிப்போம். மனசுதான் எல்லாத்துக்குமே காரணம். ஸோ தளபதி அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த புலன்களுக்குமே மாஸ்டர் ஆஃப் தி சென்சஸ் மாதிரி இல்லையா? அவனே செயற்புலன்கள் அப்படின்னா கர்மேந்திரியங்கள் மற்றும் அறிவு புலன்கள் அதாவது ஞானேந்திரியங்கள் என்ற அனைத்து புலன்களுக்கும் தலைமை. ஸோ இவங்க 2 பேருக்குமே வந்து யாரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது? யாரு? இந்த மனசு தான். பஞ்சால ராஜ்யம் என்பது 5 புலன்களின் நுகர்ச்சி பொருட்கள் தாம் அனுபவித்து மட்டும் மகிழப்படும் சூழலாகும். 5 புலன்களுடைய நுகர்ச்சி அதாவது நாம அனுபவிக்கக்கூடிய செயல். அதாவது இந்த 5 புலன்கள் என்னெல்லாம் 5 புலன்கள் சொல்லுங்க? எதெல்லாம் 5 புலன்கள்? கண், காது, மூக்கு, நாக்கு எல்லாமே செயல்படக்கூடியது இல்லையா? கர்மேந்திரியங்கள் வந்து ஞானேந்திரியங்கள் அடிப்படையில தான் செயல்படும், தனித்து இயங்காது. மனசு சொல்லுது, நான் இப்ப வந்து ஒரு 2 மணி நேரத்துல நான் கிளம்பி ஒரு இடத்துக்கு போகணும், நான் இப்ப பிரேமா மாதாஜி வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன். என் மனசு சொல்லுது. அப்ப அதுக்கேத்த மாதிரி நான் என்ன பண்ணுவேன்? எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி நைவேத்தியம் பண்ணி முடிச்சுட்டு டக்குன்னு கிளம்பி போயிட்டே இருப்பேன் இல்லையா? ஸோ கால் நினைக்குமா? நினைக்காது. கை நினைக்குமா? நினைக்காது. அது மாதிரி நம்ம வந்து செயல்படக்கூடிய பொருட்கள் வந்து தானும் இயங்காது. ஞானேந்திரியங்களுடைய அடிப்படையில தான் கர்மேந்திரியங்களுமே இயங்க ஆரம்பிக்கும். ஸோ இங்கே பஞ்சால ராஜ்யம் என்பது எதுனாக்கா இந்த ஞானேந்திரியங்களுடைய செயல்கள் இல்லையா? அதாவது புலன்களுடைய செயல்கள்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுதான். ஸோ அதை அனுபவித்து பஞ்சால ராஜ்யத்தில் இருப்பது உடல் என்னும் நகரமாகும். அப்படின்னா இந்த உடல், இதுக்குதான் பஞ்சால ராஜ்யம். இதுக்கு 9 வாயில்கள் இருக்கின்றது என்று நம்ம படிக்கிறோம். மனமே செயல்கள் அனைத்திற்கும் மையமாக இருக்கிறது. அதுதான் பிரஹத் பல, அதாவது மிக்க ஆற்றல் உடையது என்று கூறப்படுகிறது. ரொம்ப ஸ்ட்ராங் மனசு இல்லையா? ஒருத்தரை வந்து மேன்மையான இடத்துலயுமே இட்டு போய் உட்கார வைக்கும், கீழான இடத்திற்குமே வந்து தள்ளி விட்டுடும். இது நம்முடைய சுபாவம் நடத்தையிலுமே பார்க்கலாம். நார்மலா எல்லா சமயத்திலுமே நம்ம சாந்தமா இருக்கக்கூடியவங்க சில சமயத்துல நம்ம கோவப்படும் இல்ல? அந்த கோவப்படும் போது நாம தான் இந்த வார்த்தைகளை பேசணுமா அப்படிங்கிற அப்ப நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அதாவது பேசும்போது அடுத்தவங்களுக்கு வந்து அது ரொம்பவுமே ஹர்ட்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப நல்ல மனிதன் கூட வந்து ஒரு செயலை வந்து இவ்வாறு தான் வந்து செய்து அவன் என்ன ஆகிறான் வந்து அவனை வந்து கெட்டவனாக ஆகிவிடுகின்றான் அவங்களுடைய திருஷ்டில. உண்மையில அவன் கெட்டவன் கிடையாது. சூழ்நிலை வந்து அவனை கோவப்பட செய்கிறது. அதன் பிறகு வந்து நான் வந்து கெட்டவனாக தெரிகின்றான் இல்லையா? ஸோ அதே வந்து நார்மலா இருக்கும்பொழுது அவன் பேசினான்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பான். எல்லாருமே அவங்கள வந்து ஐயோ இந்த மாதிரி மனுஷன் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல எல்லாத்துக்கும் காரணம் என்ன? மனசுதான். வாழ்க்கை என்றும் மாயையிலிருந்து வெளியே வருவதற்கு ஒருவன் தன் மனதினை கட்டுப்படுத்த வேண்டி இருக்கிறது. இல்லைன்னா அவன் எப்பவுமே இந்த மாயையில உழண்டு கொண்டுதான் இருக்கணும். பெரும் பயிற்சிக்கேற்ப மனம் உயிரின் நண்பனாகவும் எதிரியாகவும் இருக்கின்றான். இது நம்ம படிக்கிறோம், ஆல்ரெடி பகவத்கீதையில படிச்சிருக்கோம். ஒருவனது நிர்வாகி நல்லவனாக இருக்கும் பொழுது அவனது சொத்துக்கள் வந்து பாதுகாக்கப்படுகிறது இல்லையா? அதே வந்து ஒரு பேட் மேனேஜ்மெண்ட் வந்ததுனாக்கா
எல்லாரும் எம்ப்ளாயிஸுமே என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துலமா வந்து அதாவது எடுத்து போயிட்டே இருப்பாங்க, கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம எல்லாரும் எத்தனையோ பேங்கிங் சர்வீசஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? இது உதாரணம். அப்போ அந்த பேங்க்ல வந்து ஒரு நல்ல மேனேஜர் வரும்பொழுது வந்து அந்த இடத்துல நாம் இன்னும் போயிட்டு ஏதாவது செய்யணும்னு நினைப்போம். அதே ஒரு சப்போர்ட் இல்லாத ஒரு மேனேஜர் வரும்பொழுது என்ன ஆகும்னாக்கா, அந்த பேங்க்குக்கே போகிறத பற்றி நாம் யோசிக்க ஆரம்பிப்போம் இல்லையா? இது ஒரு வகம். ஸோ ஒன் ஆஃப் த பேங்க், நான் பேர் சொல்ல விரும்பலை, வெரி குட் இன் சர்வீசஸ் முன்னாடி. ஆனால் இப்போ என்ன ஆச்சுனாக்கா, அந்த பேங்க்ல வந்து வேற பேங்க்ல இருந்து வந்திருக்கவங்க எல்லாமே டாப் மேனேஜ்மெண்ட் ஆகி ரொம்ப ப்ராசஸ்லாம் செஞ்சு 50% ஆஃப் எம்ப்ளாயிஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளம்பி போயிட்டாங்க. இப்போ முன்னாடி ஒரு ரிலேஷன்ஷிப் மேனேஜர் வந்து ஒரு 10 பேருக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் மேனேஜர்னா இப்போ 50 பேருக்கு ரிலேஷன்ஷிப் மேனேஜர் ஒருத்தர். அவர் என்ன சர்வீஸ் பண்ணுவார் இல்லையா? ஸோ அப்போ குவாலிட்டி ஆஃப் சர்வீஸே இருக்காது இல்லையா? அது போல நம்ம வந்து நிர்வாகி வந்து கரெக்டா இருந்தா எல்லாமே ரைட்டா போகும். நிர்வாகி தவறானவனானா அந்த நிர்வாகம் வந்து என்றைக்குமே முன்னுக்கு வராது இல்லையா? மாறாக அவன் திருடனாக இருந்தால் அவனது சொத்துக்கள் நாசம் அடைகின்றன. ஸோ நாம தவறைத்தான் நமக்கு எல்லாமே நிகழும் என்பதை தெரிஞ்சுக்கணும். அதுபோல ஒருவனது கட்டுண்ட வாழ்க்கையில் உயிர் தனக்கு பதிலாக செயல்படும் அதிகாரத்தினை தன் மனதிற்கு அளிக்கிறான் இல்லையா? இந்த ஆத்மா என்ன பண்றான், அவன் செயல்படுறது கிடையாது, அவன் வெறுமனே ஆசை கொள்கின்றான். அது அந்த புத்திக்கு கொடுக்குறான். அந்த புத்தி என்ன பண்ணுது, மனசுக்கு எடுத்துட்டு போய் கொடுக்குது, அதாவது இன்புட் கொடுக்குது. ஸோ இந்த மனசு என்ன நினைக்கிறதோ அப்ப என்ன பண்ணும், ரிவர்ஸ் எல்லாம் மறுபடியும் வந்து புத்தி என்ன பண்ணும், புத்திக்கு வேலை கொடுக்கும். ஸோ எனக்கு இதுதான் வேணும்னு மனசு ஸ்ட்ராங்கா சொல்லும் போது, புத்தி இப்படி போனாதான் ரைட்டுன்னு அது சொன்னாலும் இந்த மனசு கேட்காதப்போ, அப்ப மனம் சொல்றபடி கேட்டு இந்த புலன்கள் எல்லாமே செயல்பட ஆரம்பிக்கும். இறுதியில வந்து அது சங்கடத்தை வந்து எதிர்கொள்ளும். அதனால் அவன் புலன் நுகர்ச்சி பொருட்களை அனுபவிப்பதற்காக அவனது மனதினால் தவறாக வழிநடத்துவதற்கு அவனே பொறுப்பாகிறான். 100%. நாம் எப்போ புலன்களுக்கு அடிமையாகிறோமோ அதற்கேற்றவாறு தான் நம்முடைய மனது இல்லையா? ஒரே ஒரு வார்த்தையை கூட நாம் எப்படி எடுத்துட்டு போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஒருத்தர்கிட்ட நம்ம பேசும்பொழுது அவங்க மனதை வந்து நம்ம துன்பப்படுத்தாம பேசணும்னா, ஆனா இன்ஃபர்மேஷனுமே நம்ம கம்யூனிகேட் பண்ணணும் இல்லையா? இது ரொம்ப சேலஞ்சிங் பார்ட். எஸ்பெஷலி ஒரு நிர்வாகத்தை வந்து நடத்தக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு செயல். சில சமயத்துல அவங்க வந்து மௌனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திற்குள்ளுமே தள்ளப்படுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை இது. ஸோ அப்போ நம்ம சொல்லக்கூடிய விதம் ஹர்ட் பண்ணாம எடுத்துட்டு போனோம்னா அவங்களுமே அதை ஏத்துப்பாங்க. அதே மாதிரி அவங்கள குறையாக எண்ணிக்கொண்டு அவங்க செய்தது எல்லாமே சுட்டி காட்டிய வண்ணம் நாம சொல்லக்கூடாது. ஸோ அந்த ஒரு பக்குவத்தை நாம பெறும்பொழுது ஆட்டோமேட்டிக்லி அங்கே ரிலேஷன்ஷிப் வந்து நல்லபடியா இருக்கும். எப்பவுமே நான் நேர்மையா பேசுறேன்னு சொல்லிட்டு அவங்கள டைரக்டா நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம்னா அது உண்மையிலேயே அவங்க தவறே இழைத்திருந்தாலும் அவர்கள் நம்ம பேசிய விதத்தை மட்டும்தான் அவங்க யோசிப்பாங்களே ஒழிய அவங்களுடைய தவறுகளை என்றைக்குமே திருத்தி கொள்ள மாட்டாங்க. ஸோ திஸ் இஸ் வாட், அது எத்தனை வயசுன்னா ஆகட்டும், எவ்வளவு படிச்சவங்களானா இருக்கட்டும், இது எனக்கு இந்த ஆன்மீகத்துல வந்த பிறகு கூட இந்த அனுபவத்தை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். இதுதான் உண்மை, வாழ்க்கையினுடைய யதார்த்தம். நாட் ஓன்லி இந்த மெட்டீரியல், எனக்கு தெரிஞ்சு மெட்டீரியல்ல இருக்கிறவங்களே கூட ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடலாம். ஸ்பிரிச்சுவல்ல இருக்கிறவங்களை மேனேஜ் பண்றது ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஏன்னா அவங்க ஓரளவுக்கு தெரிஞ்சுட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு இதை உணர்த்துறது, அவங்களுமே இன்னும் அஜ்ஞானத்துல இருந்தா அது இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு செல்கிறது. ஒரு பொறுப்புள்ள அவங்க நிலையில என்என்டி பிரபுஜியோட சுச்சுவேஷன்ஸ் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கேன். நிறைய விஷயங்கள் அவர் வந்து சில விஷயங்களை நேரா சொல்லிடுவார், சில விஷயங்கள் வந்து சொல்லவே மாட்டார். ஸோ இட் இஸ் வெரி வெரி டஃப் டு மேனேஜ். ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெருப்பு மேலே இருக்கிற மாதிரி தான் ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன். எப்போ வேணாலும் நம்மள அது வந்து இருக்கு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல ஆன வரைக்குமே நாம ஒற்றுமையோட செயல்படணும். குறைகள் இருந்தாலும் குறைகளை தவிர்த்து நிறைகளை மட்டுமே கண்டு நாம அதை எடுத்துட்டு போகிறதுக்கான மனப்பக்குவத்தை தான் இறைவன்கிட்ட கேட்கணும். ஏன்னா எல்லா சந்தர்ப்பத்திலுமே அந்த மனசு நமக்கு கிடைக்காது இல்லையா? ஏன்னா அந்த 3 குணங்கள் வந்து காம்படிஷனா செயல்பட்டுட்டே இருக்கும். அதற்கேற்றவாறு இந்த மனசும் வந்து நம்மளை வந்து செயல்பட வச்சிடும் இல்லையா? அதனால் அவன் புலநுகர்ச்சி பொருட்களை அனுபவிப்பதற்காக அவனது மனதினால் தவறாக எப்ப நாம வந்து இந்த உலகாயுத விஷயத்துல அனுபவிக்கணும்னு நினைக்கிறோமோ தட் இஸ் த ராங் டைரக்ஷன். எப்ப இறைவன் அனுபவிக்கணும்னு நினைச்சுட்டு நாம செயல்படுறோமோ உயர்வான காரணத்துக்கு, தட் இஸ் த ரைட் டைரக்ஷன்.
ஸோ நாம் எந்த டைரக்ஷன் எடுக்கிறோன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே அமரீஷ் மகாராஜா இல்லையா, நவவித பக்தி அவர் தான் செய்தார். ஸோ பகவானின் திருவடி தாமரைகள் மீது ஈடுபடுத்தினார். மனசை எப்பவுமே அவருடைய பகவானின் திருவடி தாமரைகள். சவை மனக சா வை மனக அவருடைய மனசு. கிருஷ்ண பதார விந்தையோ, அதாவது கிருஷ்ணருடைய பாதார விந்தங்கள்ல எப்பொழுதுமே மனசை நாம் எல்லாம் கூட தியானம் பண்ணும் பொழுது இறைவனுடைய திருவடிகளை எண்ணிக்கொண்டே நாம வந்து நாம ஜபங்கள் எல்லாமே செய்யணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அது என்ன ஆகுனாக்கா, ஒரு காலகட்டங்கள் வரும்போது உண்மையிலே இறைவனுடைய பாதங்களை தரிசிக்கக்கூடிய பிராப்தத்தை நம்ம பெறுவோம். இது நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஸோ எந்த அளவுக்கு நம்ம சாதனை பண்றோம், எந்த அளவுக்கு நம்முடைய சமர்ப்பணத்தை கொடுக்குறோம், அந்த அளவுக்கு இறைவன் நமக்கு காட்சி கொடுப்பார். மேலும் பகவானின் திருவடி தாமரை தியானத்தில் ஈடுபட்டிருக்கும் பொழுது புலன்கள் வந்து கட்டுப்படுகின்றன. ஸோ ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து புலன்களை கட்டுப்படுத்தணுன்ற பிரத்யேகமான முயற்சி கூட நம்ம செய்ய வேண்டியதில்லை. எப்பொழுதும் மனதை இறைவனுடைய திருவடிகள்ல வச்சு நாம பக்தி செலுத்த ஆரம்பிச்சாக்கா இந்த புலன்கள், செவி, இந்த கண்ணு, எல்லாமே வந்து நற்காரியங்களில் மட்டும் ஈடுபடும். இது நம்ம செய்து பார்த்தாதான் நம்ம அது வந்து வரும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். மேலும் வந்து இம்முறையே யம என்று அழைக்கப்படுகிறது. அதாவது எதெல்லாம் நாம வந்து செயல்படுத்தணுமோ இல்லையா, எதெல்லாம் தவிர்க்கணும். அதாவது எப்படி வேணாலும் நம்ம சேவை பண்ணலாம்னு நினைக்கிறது மிக தவறானது இல்லையா. எப்படி பண்ணணும்ன்றது தெரிஞ்சுட்டு நம்ம சேவை பண்றோம் இல்லையா, ஒரு சூழலுக்கு ஏற்றவாறு நாம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு சேவை வரணும்னு நினைக்கிறது மிக மிக தவறான ஒன்று இல்லையா. ஸோ அதை வந்து நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இப்போ எனக்கு முடியாத ஒரு சேவை கண்டிப்பா யாராவது எடுங்கன்னு தான் நான் சொல்லணும். அதை விடுத்துட்டு எனக்கானது என்று நாம் வந்து மாற்றி அமைக்க கூடாது, அது மிக தவறு இல்லையா. வெரி ரேர்லி ஏதாவது எமர்ஜென்சிக்கு தான் நம்ம அதை பண்ணணுமே ஒழிய எல்லா காலகட்டங்கள்லையுமே நமக்கேற்றவாறு சேவை கிடைக்கணுன்றதுக்காக நாம மாற்றி அமைக்க கூடாது இல்லையா. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. வி ஷுட் அட்ஜஸ்ட் ஃபார் த சேவா. நமக்காக சேவையை வந்து இறைவன் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாரு. அப்போ நாம ஒரு அடி எடுத்து வச்சோம்னாக்கா இறைவன் வந்து நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாரு. அதே வந்து நமக்காக சேவை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வரட்டும்னு நினைச்சோம்னாக்கா கண்டிப்பா அந்த சேவை வந்து வரவே வராது. ஓகே, இட் இஸ் அ கிரவுண்ட் ட்ரூத் நாம வந்து புரிஞ்சுக்கணும். ஓகே, இதுல எந்த சொந்த கருத்துக்கள் எல்லாம் யாருக்குமே கிடையாது. இது உண்மை. இதை நாம ஏன்னா இறை தொண்டு என்பது அப்படிதான் நாம எடுத்துட்டு போகணும். ஓகே, முடியலையா அடுத்தவங்களுக்கு, இப்ப நம்ம எல்லாம் அப்படித்தானே பண்றோம். 18 days எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா மாதாஜி, இப்போ மல்லிகா மாதாஜி இருக்க மாட்டாங்க, விஜயகுமாரி மாதாஜி இருக்க மாட்டாங்க இல்லையா. ஸோ அதுக்காக அவங்க எங்கேயோ போகும்பொழுது அவங்களுக்கு அந்த ஃப்ரீ டைம் இருக்கு, அந்த சமயத்துக்கு நான் மாத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னோம்னா தட் இஸ் ராங் திங். ஒன் டே ஃபைன் இல்லையா. ஸோ கண்டினியூஸா இல்லைனாக்கா யாருக்காவது செயல்படுத்த சொல்லி நம்ம அடுத்த மாசம் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலை. வி ஷுட் அட்ஜஸ்ட். அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நாம போகணும். அப்போ இறை தொண்டுமே நமக்கு வந்து கிருபை என்பது நமக்கு இருக்கு இல்லையா. அந்த கிருபை கொண்டு மீண்டும் மீண்டும் பகவானுக்கு தொண்டு செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதை விடுத்துட்டு நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எதையுமே மாற்றி அமைக்க கூடாது, அது மிக தவறான ஒன்று. அப்போ சேவையினுடைய மகத்துவமே தெரியாம தான் நாம சேவை பண்றோம் அப்படிங்கிறது அர்த்தம். இறை தொண்டை நாம் அவ்வளவு சாமானியமா கருதவே கூடாது. வி ஆர் பிளஸ்டு இல்லையா. நமக்கு ஒரு இறை தொண்டு செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது என்றால் அது இறைவனுடைய அனுகிரகம். அதை நாம கரெக்டா எடுத்துட்டு போகணும். ஓகே, ஸோ இது நாட் ஒன்லி வித் ரெஸ்பெக்ட் டு த ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன் மாத்திரம் கிடையாது, சர்விங் டிவோட்டிஸ்க்கு மாத்திரம் கிடையாது. ஒவ்வொரு பக்தனுமே வீட்டுல அவன் ஆற்றக்கூடிய பக்தி தொண்டையுமே அவன் இவ்வாறு தான் செயல்படும். எனக்கு பிடிச்ச டைம்ல போய் நான் சேவை பண்ற பகவானுக்கு நைவேத்தியம் பண்றேன்னு நினைக்கக்கூடாது. காலையில எஸ் இது பண்ணணும்னா இது பண்ணணும் இல்லையா. பிரம்ம முகூர்த்தத்துல பகவானுக்கு நம்ம அதாவது டெம்பிள்ல எப்படி பண்றாங்க இல்லையா, பால் பழம் இதெல்லாம் வந்து சில ஸ்வீட்லாம் வைப்பாங்க இல்லையா. அது மாதிரி நம்ம வீட்டுல சூடா காய்ச்சின பால் இல்லையா, வித் தட் நம்ம வந்து ஒரு சின்ன நைவேத்தியம் வந்து பண்றது. ஸோ அது ரொம்ப முக்கியம். அதை நாம் எப்படி காலம் தளர்த்துறோமோ அதே மாதிரி அன்னைக்கு பொழுது எல்லாமே காலம் தாழ்த்தி விடும். தட் இஸ் நாட் த ரைட். திஸ் இஸ் மை பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்சோ. ஓகே, அதனால நம்ம வந்து கரெக்டா அந்த டயத்துக்கு செய்யணும்னா செய்யணும். டெம்பிள்ல கூட 8 மணிக்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆஃபரிங் வந்து பாத்தீங்கன்னா அந்த குரு பூஜை எல்லாம் முடிஞ்ச பிறகு they will start with offering. ஸோ 8க்கெல்லாமே எல்லாமே முடிஞ்சிருக்கணும் டெம்பிள்ல இல்லையா. மத்தியானம் 12க்கெல்லாமே முடிஞ்சிருக்கணும். 12 மணிக்கு மேல எனி டைம் வந்து மதியம் இது வந்து பண்ணுவாங்க இல்லையா. அதே மாதிரி 4 மணி இருக்கு, மாதிரி வந்து 7 மணி
இல்லையா? இப்படி வந்து ஒன்னொன்னுமே வந்து 7 மணிக்கு மறுபடியும் நைவேத்தியம், இப்படி ஒன்னொன்னுமே வந்து சில சில அதாவது பிஃபோர் திருப்பள்ளி எழுச்சி ஒன்று செய்வாங்க, மார்னிங் 4:30 மணிக்கு முன்னாடி ஒன்று, 4:30 மணிக்கு ஆன பிறகு ஒன்று, மங்களாரத்தி ஆன பிறகு, அதன் பிறகு 7 மணிக்கு, இப்படி எல்லாமே வந்து அந்தந்த காலகட்டங்கள் வந்து கொடுக்கப்பட்டத வந்து நம்ம வந்து பண்ணணும். நாம எப்போ முடிக்கிறோமோ அதுக்கேத்த மாதிரி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. ஸோ திஸ் இஸ் ஆல் ராங் டூயிங்ஸ் ஆக்சுவலி. ஓகே, சில சமயங்கள்ல 5-10 நிமிஷம் ஓகே நம்ம வீட்டில், ஆனால் டெம்பிள்ல அது கூட கிடையாது. இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ யம நியம யம, எதை செய்யக்கூடாது என்பதை சொல்றது தான் நியம, சாரி யம. நியம என்பது எதை எவ்வாறு பரிபாலிக்கணும்ன்றது தான் வந்து நியம. இவ்வாறு மனதினை கட்டுப்படுத்தியவரே கோஸ்வாமி. ஸோ இதெல்லாமே நம்முடைய புலன்களை நாம பக்குவப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இந்த செயல்பாடுகள்ல வந்து நாம பக்குவமா செயல்படுத்த முடியும். நம்முடைய புலன்களை நாம கட்டுப்படுத்தலைன்னா ஆட்டோமேட்டிக்கலி நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து 100% பக்குவம் இருக்காது. ஸோ கோதாசனாகி விடுகின்றோம். மனமே புலன்களின் செயல்களை இயக்குகிறது. இச்செயல்கள் பல்வேறு வடிகால்களின் மூலம் வெளியேற்றப்படுகின்றன. இதனை அடுத்து வரும் ஸ்லோகம், இது வரைக்கும் 7 ஸ்லோகத்துல ரொம்ப அழகா நம்ம படிச்சோம் இல்லையா? இப்ப 8வது ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 8ல இருந்து 16 வரைக்குமே நம்ம இந்த 9 நகரங்களை கொண்ட இந்த வாயில்களை கொண்ட இந்த 9 வாயில்களை கொண்ட நகரத்தை பத்தி நம்ம படிக்க போறோம். அதாவது பேசிக்கலி இந்த ஸ்தூல சரீரத்தை பத்தி எடுத்துரைக்க போறார் இல்லையா? அக்ஷினி நாசிகே கர்ணவ் முகௌவிஷ் முகம் சிஷ்ண குதாவ் இதிஹி வேத்வேத்வாரவ் பஹிர் யாதி யஷ்தத் இந்திரிய சம்யுதஹ. இரு விழிகள் இல்லையா? இதெல்லாமே ஞானேந்திரியங்கள். இரு நாசித்வாரங்கள் மற்றும் இரு செவிகள் போன்றவை ஒரே இடத்தில் இருக்கும் வாய்களாகும். வாய் அடுத்து வந்து அதாவது இது கூட வந்து நம்ம ஒரே இடத்துல இருக்காது. கருவாய் எருவாய் போன்ற வேறு சில வாயில்களும் ஆகும். ஸோ வாய் என்பது இது. கருவாய் வெறுவாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா கழிவு உறுப்புகள் மற்றும் பிறப்பு உறுப்புகள். ஸோ நம்ம கிழக்குல வந்து கிழக்கு நோக்கி இப்ப நிற்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா சூரியனை நோக்கி இந்த முகத்துல தெரியக்கூடிய இந்த 7 புலன்களுமே வந்து கிழக்கு நோக்கி இருக்கிறது. ஸோ காலையில நாம வந்து இந்த கிழக்கு நோக்கி சூரியனை பார்த்து இதெல்லாமே பிரகாசப்படுத்தக்கூடிய நிலைகள் ஆக்சுவலி. ஸோ அதனுடைய லெஃப்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து லெஃப்ட் செவி வந்து பாத்தீங்கன்னாக்கா நார்த் இல்லையா? அதே மாதிரி வந்து ரைட் செவி வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது இது வந்து வலது, இது இடது இல்லையா? இடது செவி வலது செவி, இது வந்து நார்க்கு வாயில், நார்த் அதாவது வடக்கு வாயில், இது வந்து கிழக்கு வாயில் இல்லையா? ஸோ மேலும் வந்து கழிவு மற்றும் பிறப்பு உறுப்புகள் வந்து மேற்கு வாயில்கள் என்று. கிழக்கு வாயில்கள் வந்து எத்தனை? 7 இல்லையா? 2 மேற்கு வாயில்கள். ஸோ சாரி 5 வரும். இது வந்து 2 வந்து செவிகளை எடுத்துடணும் இல்லையா? நீங்க சூரியனை பார்த்து நில்லு பாருங்க, அப்போ உங்களுக்கு கரெக்டா அது வந்துடும் இல்லையா? ஸோ இது இந்த வடக்கு பக்கம், இது தெற்கு பக்கம். இது தெற்கு வாயில், இது வடக்கு வாயில். செவிகள் வந்து தெற்கு மற்றும் வடக்கு வாயில்கள். அதை விடுத்து கண்ணு நாசி வாய் இந்த 5மே வந்து கிழக்கு வாயில்கள். மேலும் கருவாய் எருவாய் வந்து மேற்கு வாயில்கள். ஸோ இத்தனையுமே நாம இந்த இடத்துல படிக்கிறோம். இவ்வாறு 9 வாயில்களை உடலில் இடப்பட்டிருப்பதினால் ஒரு உயிர் கருவுலகில் வெளிப்புறமாக செயல்படுவதோடு, ஸோ இந்த வாயில்கள் தான் நாம வந்து பிசிக்கலா செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை வந்து சொல்றது. இப்ப நான் பேசிட்டே இருக்கேன், ஸோ இந்த வாயில வந்து நான் வந்து உபயோகப்படுத்திட்டு இருக்கேன் இல்லையா? மேலும் உருவம் சுவை போன்ற புலனுகர்ச்சி பொருட்களையுமே வந்து அனுபவித்து மகிழ்கின்றான் அவன் கண்டிப்பாக இல்லையா? தனது ஆன்மீக நிலையினை உணராது உயிர் மனதினால் இயக்கப்பட்டு 9 வாயில்கள் மூலம் பொருட்களை அனுபவிப்பதற்காக செல்கிறது. அதாவது பௌதீக தளத்திலிருந்து உலக பொருட்களோடு கொண்ட நெடுங்கால தொடர்பினால், ஏன்னா எத்தனையோ ஜென்மாந்திரமா நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டே இருக்கோம், வெவ்வேறு உடல்களை எடுத்துட்டு வரோம். அதனால இங்க வாழக்கூடிய சூழ்நிலை வந்து ஓரளவுக்கு நாம பழக்கப்பட்டவர்களாக இருக்கும் இந்த உணர்வுக்கு இல்லையா? பௌதீக உணர்வுக்கு. அவனது தன் உண்மை ஆன்மீக செயல்களை மறந்திருக்கின்றான். ஸோ மேல் உலகத்துல இருக்கும்போது வெறுமனே நிச்சயமான பகவானுக்கு தொண்டு, அவ்வளவுதான். தவறாக வழி நடத்தப்படுகின்றான். அதனால நம்முடைய புலன்கள் எல்லாமே வந்து தவறுதலான ஒரு வழியில செயல்படுகிறது. இவ்வுலகம் முழுவதுமே ஆன்மீகம் ஞானம் இல்லாத விஞ்ஞானிகள் தத்துவவாதிகள் இல்லையா, வர்ண தத்துவம் என்பதால் தவறாக வழி நடத்தப்படுகிறது இல்லையா? பொலிட்டிக்கல் இல்லையா, அப்புறம் வந்து சோசியல், இந்த மாதிரி எல்லாமே நம்ம என்ன பண்றோம், நம்ம வந்து வழி நடத்தப்படுகின்றோம்.
அதே மாதிரி சயின்டிபிக். இதனால் பந்தப்பட்ட ஆத்மா மேலும் மேலும் என்ன ஆகுது, நமக்கு வந்து இன்னொரு உடலை எடுக்கக்கூடிய அந்த சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது இல்லையா. அக்ஷினி நாசிகே ஆஷ்யம் இது பஞ்சபுரஹ கிருதாக தக்ஷிணா தக்ஷிணஹ கர்ண உத்தரா சோத்தரஹ ஸ்மிருதத பஷ்சிமே இது அதோ துவாரவ் புதம் சிஷ்ணம் இஹோச்சதே. உங்களுக்கு ஆல்ரெடி இதை பத்தி சொல்லிட்டேன். அதாவது கிழக்கு, அதாவது சாரி வடக்கு தெற்கு வாசல்கள் செவி இல்லையா, கிழக்கு வாசல்கள் இது கண், 2 கண்கள், 2 நாசி, ஒரு வாய், அடுத்து வந்து கருவாய் எருவாய் வந்து மேற்கு வாயில்கள். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. 2 விழிகள், 2 நாசிகள், ஒரு வாய், இவை 5ம் சேர்ந்து முன்பகுதியில் இருக்கின்றன, ஃப்ரண்ட் சைட் இல்லையா. சோ அது வலது காது தெற்கு, வலது காது வந்து தெற்கு வாயிலாக, இது வலது காது தெற்கு வாயிலாக இருக்கு. இடது காது பாத்தீங்கன்னாக்கா வடக்கு வாயிலாக இல்லையா இருக்கிறது. மேற்கு பகுதியில் 2 துவாரங்கள் எதுனா கருவாய் மற்றும் எருவாய். எல்லா திசைகளிலுமே கிழக்கு திசை தான் வந்து எப்பவுமே நம்ம ஈசான்யம் இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா. எப்பவுமே இந்த கிழக்கு திசை வந்து சூரியன் வந்து உதயமாகும் பொழுது இந்த பாசிட்டிவ் எனர்ஜி இல்லையா. ஆல்வேஸ் வீட்டினுடைய கிழக்கு பகுதி வந்து தெய்வீகமான நிலை வந்து சொல்லப்படுது இல்லையா. மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. காரணம், சூரியன் கிழக்கு திசையில் தான் வந்து உதிக்கின்றான். பிரகாசம் என்பது அவனிடத்திலிருந்து வருது. ஞானமும் தான் பிரகாசம் என்பது நாம படிக்கிறோம். அதனால அனைத்து நன்மைகளுமே கிழக்கு திசை என்பது நாம தெரிஞ்சுக்கணும். ஆகையினால் கிழக்கு திசை வாயில்களான விழிகள், 2 கண்கள், 2 நாசி மற்றும் வாய் போன்றவை உடலின் மிகவும் முக்கியமான வாயில்களாக கருதப்படுகிறது இல்லையா. ஸோ இது வந்து முக்கியம், ஞானேந்திரியங்கள் இல்லையா. ஸோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். நாம நாளைக்கு கண்டினியூ பண்ணுவோம் 10வது ஸ்லோகத்துல இருந்து. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? நல்ல சம்மரி கிடைச்சது இல்லையா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா. கிடைச்சது மாதாஜி. पावनेभ्यो वैष्णवेभ्यो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे,